கிருஷ்ண பிரபு வந்திருக்காரா? கிருஷ்ண பிரபு வரலைங்களா? என்ன நான் போடுறேன். நீங்களே அதை பாத்துருவீங்கல்ல? இல்ல நான் லிங்க் நான் போட்டுறேன். ஓகே, தேங்க்யூ பிரபு. வந்துட்டார் கிருஷ்ணா, வந்துட்டார். கிருஷ்ணா ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. ஓகே ஓகே, ஐ திங்க் அவர் போஸ்ட் பண்ணிடுவார் அப்படின்னா. ஹரே கிருஷ்ணா. அவர் கோகோஸ் பண்ணுங்க மாதிரி. இந்த பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, தேங்க்யூ பிரபு. அதான் நாங்க எல்லாரும் கிருஷ்ணாவை தேடிட்டு இருந்தோம். முன்னாடியே வந்துட்டேன். ஓ தேங்க்யூ. பாட்டு ஓடிட்டு இருக்கும்போதே வந்துட்டேன். ஓ நம்ம கார்த்திக் பிரபுவோட பாட்டுக்கு பாடும். ஓகே ஓகே, தேங்க்யூ. இன்னைக்கு குணங்களை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம 14வது அத்தியாயம். ஐ திங்க் இன்னொரு 4 days இந்த பேட்ச் வந்து கம்ப்ளீஷன் ஃபேஸ்க்கு வந்திருக்கு. ஸோ ஐ திங்க் பகவானுடைய கருணை இல்லை பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி சிலதெல்லாம் நம்ம வந்து மேலும் மேலும் புரியறதுக்கான மார்க்கத்தையும் பகவான் கொடுத்துட்டே இருக்காரு. ஆக்சுவலி ஒவ்வொரு பேட்ச்லேயும் ஏதோ ஒன்று எனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் அன் இம்ப்ரூவ்மெண்ட் அந்த மாதிரி. ஸோ பகவான் இஸ் ரிவீலிங் மெனி திங்ஸ் டு நமக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்காரு. ஸோ இதில் நம்ம கேட்டுண்டு நம்ம என்ன பண்ணணும், வி ஷுட் கோ ஃபார்வர்ட் ஃபாலோயிங் தட் ஆக்சுவலி. ஸோ அது மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. அது நம்ம வாழ்க்கைக்கு நன்மையை பயக்கக்கூடியது. ஸோ அதனால் அந்த டேட்டிஸ்க்கு நம்ம வந்து ராதா கோவிந்தா டேட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு நம்ம செஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ரேயர்ஸோட நம்ம போகலாம். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्री वासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம் இன்னைக்கு குணத்ரய விபாக யோகம் அப்படிங்கிற சாப்டருக்குள்ள வந்திருக்கோம். நம்ம 14வது சாப்டர். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டீட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வில் என்டர் இன்டு த செஷன். ஸோ நேத்து நம்ம 13வது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான சாப்டர். ஸோ இந்த சாப்டரை வந்து நம்ம புரிஞ்சுட்டோம்னா பகவத்கீதை புரிஞ்சுண்ட மாதிரி தான் நம்ம. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேசிக்கா இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா இதற்கெல்லாம் என்ன சம்பந்தம், எப்படி இந்த உடல் உயிர் எல்லாம் வந்து இணைப்பு வருகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம நேற்று 13th சாப்டர்ல தான் பார்த்தோம். ஸோ அர்ஜுனன் வந்து பகவான் இடத்துல 6 கேள்விகளை கேட்கிறார். பிரகிருதி என்றால் என்ன, கர்மம் என்றால் என்ன, புருஷா என்றால் என்ன, அதுக்கப்புறம் வந்து கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்திரஜன் என்றால் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே வைக்கிறார். கஷேத்திரம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தலம். கஷேத்திரம்னாலே ஒரு கஷேத்திரத்துக்கு போறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, புண்ணிய கஷேத்திரத்துக்கு போறோன்ற மாதிரி. ஸோ கஷேத்திரம் என்பது ஒரு ஸ்தலத்தை குறிப்பது. ஸோ அதை இந்த உடல் ஆன்மாவில் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது, அதாவது எதை வச்சு நம்ம அனாலஜி மேப் பண்ணும் பொழுது உடல் தான் கஷேத்திரம் ஆக்சுவலி. இந்த உயிர் வாழி இந்த உடலில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டிண்டு இருக்கிறது ஆக்சுவலி. ஸோ இந்த கஷேத்திரத்துல வந்து இருக்கக்கூடியது தான் இந்த உயிர் வாழி. ஸோ அப்படின்னா இந்த ஆத்மா பார்த்தீங்கன்னாக்கா பரமாத்மாவுடைய ஒரு ஸ்வரூபம் அப்படிங்கிறது வந்து நித்தியமான ஸ்வரூபம். இட் நெவர் பார்ன், அதாவது பிறப்பற்ற தன்மையை கொண்டது. இது எல்லாமே இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே நம்ம 2nd சாப்டர்ல பார்த்தோம்.
தட் இஸ் கால்ட் அஸ் த நாலேஜ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், அதுதான் நம்ம படிச்சது. ஸோ குய்யா அப்படிங்கிறத வந்து நம்ம செகண்ட் சாப்டர்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா 6th சாப்டர் வரைக்குமே நம்ம நிறைய படிக்கிறோம். 7th வந்து நம்ம பண்றோம். அதுக்கப்புறம் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், அதாவது குய்யதரம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து படிக்கிறோம். குய்யா என்பது என்னன்னாக்கா ஆன்மா மற்றும் உடலை பற்றி படிக்கிறது தான் வந்து குய்யா அப்படிங்கிறது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் குய்யதரம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா நம்ம அதாவது வி ஆர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் அப்படிங்கிறத வந்து 7th 8th சாப்டர்ல நம்ம படிக்கிறோம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் குய்யதமம், அதாவது சாரி நான் குய்யம்னு சொல்லியிருந்தேன். குய்யதமம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா தட் இஸ் ஹவு வி கேன் சர்வ் கிருஷ்ணா என்றதை வந்து 9th சாப்டர்ல இருந்து நம்ம படிக்கிறோம். ஸோ அதாவது கான்ஃபிடென்ஷியல், மோர் ரகசியம், மிகவும் ரகசியம், அதாவது மிக மிக ரகசியம், அது லாஸ்ட். மோர் கான்ஃபிடென்ஷியல், மோர் கான்ஃபிடென்ஷியல், அதுக்கப்புறம் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். இந்த 3 லெவல்லையுமே நம்ம வந்து படிக்கின்றோம் ஆக்சுவலி. ஸோ க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜ்ஞம், ஞானம் என்றால் என்ன, நேயம் என்றால் என்ன? அதாவது ஞானம் என்பது இந்த ஜீவாத்மாவுக்கும் உடலுக்கும் சம்பந்தப்பட்டதை, அதுதான் குய்யம் அப்படிங்கிறது சொல்றோம். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது, வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த சோல் அண்ட் த மேட்டர், அதுதான் நம்ம வந்து படிக்கின்றோம். அதுக்கப்புறம் நேயம் என்பது என்ன, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறியப்பட வேண்டிய பொருள் தான் நேயம் அப்படிங்கிறது அர்த்தம். சோ நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது யாரை பற்றினா பகவானை பற்றி தான். சோ அதுதான் வந்து நேயத்தை குறிக்கிறது. சோ அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள், அதையும் நம்ம நேற்று பார்த்தோம். அறிவின் பொருள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேயம் என்பதையும் நம்ம பிரகிருதி புருஷா, இந்த பிரகிருதி என்றால் என்ன, இந்த பொருள் இயற்கை தான் பிரகிருதி. அதாவது இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆள்பவரும், அதாவது த பர்சன் ஹூ இஸ் என்ஜாயிங் ஆர் மெயின்டைனிங், அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புருஷா. ஸோ புருஷ அவதாரங்கள் பாத்தீங்கன்னாக்கா 3 புருஷ அவதாரங்கள் நம்ம 8th சாப்டர்லயே நம்ம படிச்சோம் நம்ம. அதாவது கார்ணோதய விஷ்ணு, கர்ப்போதய விஷ்ணு, அப்புறம் ஷீரோதய விஷ்ணு. கார்ணோதய விஷ்ணு அண்டங்கள் அனைத்தையுமே படைக்கின்றார். கர்ப்போதய விஷ்ணு ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் உட்புகுந்து இருக்கார். அதுல பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் அவர் நாபியிலிருந்து வந்து அந்த இதுல நம்ம பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒவ்வொரு உயிர் வாழினுடைய ஹிருதயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வரராக பரமாத்மா ஸ்வரூபமாக இருக்கிறது ஷீரோதய விஷ்ணு. அவருடைய வேலை என்ன, நம்மளுடைய வரவு செலவு கணக்கு எப்படி வீட்டுல நம்ம எழுதுவோமோ அதே மாதிரி நம்ம செஞ்ச பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி கடைசியில இந்த நம்ம இந்த உடலை விட்டு நம்ம செல்லும் பொழுது அதை வந்து நம்மளோட என்னென்ன பெண்டிங் இருந்ததோ அதெல்லாம் சேர்த்து அனுப்புறதுதான் அவருடைய இது. ஸோ அறிவினுடைய பார்வை, இது எல்லாமே நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது குணங்களின் நிபந்தனை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குணாதிசயங்கள், இந்தந்த குணாதிசயங்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும், அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அவர்களுடைய இந்த குணாதிசயத்துல இறந்தால் அவர்களுடைய இறப்பு எங்கே, அதாவது அவருடைய இலக்கு எங்கே செல்லும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் முறைகளை மாற்றுதல். ஸோ ஒருவர் ஒரு குணாதிசயத்திலிருந்து இன்னொரு குணாதிசயக்கு எலிவேட் ஆகிறது பாத்தீங்கன்னாக்கா அது எப்படி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்க போகின்றோம் இன்றைய அத்தியாயத்துல. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ பகவதே வாசுதேவாய பரமாத்மனே நமः. குணத்ரய விபாக யோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாஹ. சர்வே பராம் சித்திமித், அதாவது சித்தி மீன்ஸ் தட் இஸ் ஞானிஸ், ஆக்சுவலி சித்தி பெற்றவர்கள் ஆக்சுவலி. ஸோ சித்தி மிதேதோ கதா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து they have become well balanced, அதாவது ஒரு பக்குவானமான நிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஸோ மீண்டும் வந்து பகவான் நம்ம அர்ஜுனருக்கு வந்து ஞானத்தை வழங்க போகின்றேன் அப்படிங்கிறத வந்து இன்னும் ஒரு உன்னதமான ஞானத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இப்ப படிக்கிறதே எல்லா சாப்டரும் 13வது அத்தியாயத்துல இருந்து நம்ம படிக்கிறது அனைத்துமே ஞானத்தை கலந்ததுதான். ஸோ டில் 18th வரைக்குமே நம்ம ஞான யோகத்தின் மேலதான். பக்தி ஆல்ரெடி வந்தாச்சு நமக்கு. இந்த பக்தி கலந்த ஞானத்தை எப்படி நம்ம விருத்தி செஞ்சுக்கிறதுன்றதுதான் 13வது அத்தியாயத்துல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம படிக்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மமாசாதர்ம்யமாகதாஹ சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. எஸ், இத்தகைய ஞானத்தில் ஒருவர் நிலை கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா they'll fix their mind,
மனதை வந்து அதுல வந்து நிலை நிறுத்துவார்கள். ஸோ ஞானத்தை பெற்றவர்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னாக்கா பூரணமாக இருக்கும் எப்பொழுதுமே. அதுல எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இந்த முடிவு எடுக்கலாமா இல்ல அந்த முடிவு எடுக்கலாமா, நம்ம தான் எல்லாருமே ஃபிளக்சுவேஷன்ஸ், இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு 10 வாட்டி நம்ம யோசனை பண்ணுவோம். ஆனா ஞானத்தில் வந்து நிலை பெற்றவர்கள் பார்த்து எடுக்கக்கூடிய இது வந்து முடிவுகளும் சரி, அவர்களுடைய செயல்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீர்க்கமான ஒரு முடிவா இருக்கும் எப்பொழுதுமே. அதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது அவங்களுக்கு. ஸோ என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும், அதாவது பகவானின் திருநாட்டை அடைய முடியும். ஸோ இன்னைக்கு தான் நான் அந்த பக்தி ரசாமிரத சிந்து, அதாவது நெக்டர் ஆஃப் டிவோஷன் அப்படிங்கிறதையும் வந்து நான் படிக்க ஆரம்பிச்சேன் நான். ஏன்னா இந்த அட்வான்ஸ் லெவல் இருக்கக்கூடியவங்களுக்கு தட் இஸ் ஒன் ஆஃப் த மாடியூல். ரொம்ப கடினமான புக்குன்னுட்டு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் 1 or 2 pages தான் என்னால் படிக்க முடிஞ்சது இன்னைக்கு. ஸோ அதாவது 5 நிலைகள், பக்தியில 5 நிலைகள் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா பகவானோட இணைதல். 2வது பார்த்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கும் இடத்தை போய் அடைதல். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து ஒரு கம்பேனியனா இருக்கிறது, அவரோட ஒரு குட் கம்பேனியனா இருக்கிறது. அதுக்கப்புறம் பகவானுடைய வைபவங்கள்ல சிலவற்றை பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வைபவங்கள் என்ன பவர்ஸ் இருக்கோ அந்த பவர்ஸையே தனக்கும் அடையணுன்ற அந்த சித்திகளோடு இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஐ திங்க் ஒன் மோர் ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். இந்த 5வே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவோட்டிஸ் எய்ம் பண்றது, பக்தர்கள் வந்து ஒரு இலக்காக வைத்து செல்வது. ஆனா ஒரு உன்னதமான பக்தன் வந்து இந்த 5ஐ கூட அவன் கேட்க மாட்டான். நான் வைகுண்டத்துலதான் வந்து இருக்கணும்ன்றது கூட எனக்கு தேவையே இல்லை பகவானே, நான் எங்கே இருந்தாலும் உனக்கு நான் வந்து சேவை புரிய வேண்டும். தட் இஸ் த பியூர் டிவோட்டி. டிவோஷனல்னுடைய சர்வீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான பக்தனுடைய நிலை அதுதான்ட்டு வந்து நம்ம ரூப கோஸ்வாமி வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி பக்தி ரசாமிரத சிந்துல இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எஸ் டோல்ட் திஸ். ஸோ இவ்வாறு நம்ம என்ன பண்றோம், பகவத்கீதையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பகவான் ஏதாவது ஒரு இலக்கை தான் வச்சுட்டாவது நீங்க செய்யணும். ஸோ எடுத்த உடனே நீ எதையுமே எனக்கு தரலனாலும் பரவாயில்ல, நான் பக்தி மட்டும் செய்யன்னு நம்ம ஒரு டிவோட்டிக்கு சொன்னா கண்டிப்பா இதுல என்னப்பா இருக்கு, எனக்கு எதுவுமே இல்லையே அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இல்லையே நான் பண்றதுக்குன்ற மனசுதான் வரும். ஆனா அட்லீஸ்ட் நிறைய மார்க்கங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று பகவானோட போய் இணையுதல், அதுதான் வந்து தோன்றாத அருவத்தை வந்து பிரம்ம ஜோதிர்ல போய் கலக்கிறது அது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பக்தி செய்யக்கூடிய நிலைகள் வெவ்வேறாக இருந்தாலும் நாம வந்து பகவான் கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம செய்யற பக்தி தான் டாப் மோஸ்ட் பக்தி அப்படிங்கிறத வந்து ரூப கோஸ்வாமி வந்து சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ என்னுடைய சுய இயற்கையை போன்றதான இங்க எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, அட்லீஸ்ட் நம்மளுடைய பக்தர்கள் நம்ம கிட்ட வந்து சேரட்டும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் நிறைய இடத்துல பகவான் வந்து சுய இயற்கையை பற்றி தான் இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்தையும் கோலோகத்தையும் பற்றிய வந்து நிறைய இடங்களை ரெஃபர் பண்ணியிருக்காரு. அட்லீஸ்ட் they should have some target. ஒரு பக்திக்கு ஒரு இலக்காவது இருந்தா அட்லீஸ்ட் they will try to achieve அப்படிங்கிறது தான். அதுல நாம அந்த இலக்கை வச்சுட்டு போனாலே போக போக அந்த பக்தி பாதையில முன்னேறும் போது நம்ம என்ன ஆகும்னாக்கா we will only elevate to not expectation ஸ்டேட்டுக்கு போயிடும். தட் இஸ் ஹவ் இனிஷியலா வி வில் மீ ஸ்டார்டிங் வித் த எக்ஸ்பெக்டேஷன். ஆனா போக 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 நம்ம பக்தியில வந்து முன்னேறி செல்லும் பொழுது பகவானை பற்றி அவருடைய சேவைகளை பற்றி அதிலேயே நம்ம லயித்து விட்டால் இதை விட வேறு பேரானந்தம் ஏதும் இல்லை அப்படிங்கிற அந்த மனசுக்கு நம்ம போயிடுவோம் நம்ம. ஸோ அப்போ வந்து நம்ம பகவான் கிட்ட நான் முக்தியாகணும் மோட்சமாகணும் இதெல்லாம் எந்த கொஸ்டினுமே நம்ம வைக்க மாட்டோம். அந்த நிலைக்கு தள்ளணும் நம்மளுடைய மனசு போகணும்னா இனிஷியலா வந்து பகவான் மேல பக்தி செலுத்தும் போது நமக்கு ஒரு டார்கெட் தேவை. ஸோ இது எப்படின்னாக்கா நம்ம எல்கேஜில நம்ம ராதிகா அம்மா கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்கேஜி வந்து கிளாஸுக்கு வரவங்களுக்கு ஒரு லாலிபாப் கொடுத்தாதான் வருவாங்க குழந்தைங்க. அதே வந்து +2 படிக்கிற பையனுக்கு வந்து கண்டிப்பாக லாலிபாப் கொடுத்தா அது வேஸ்ட் தான். அந்த மாதிரிதான் வந்து பக்தி நிலையில நாம எல்லாருமே வந்து இப்போ வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்டா நம்ம இருக்கோம். ஆனா அதுலயே வந்து ஒரு +2 கிராஜுவேஷன் லெவலுக்கு போகும்பொழுது நமக்கு எதுவுமே தேவையில்லைன்ற அந்த நிலைக்கு நாம போவோம். அது எல்லாமே ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா they have their own experience. ஒருத்தருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது. தே வில் ஃபீல் ஆக்சுவலி. ஸோ அது அந்த ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ள இருந்து நமக்கு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு பாதை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இஃப் இட் இஸ் கோயிங் இன் த ரைட் டைரக்ஷன் நாம அந்த பாதையில செல்வது நமக்கு மிகவும் நன்மையை பயக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு நிலை பெற்ற பின் ஒருவன் படைப்பின் போது பிறப்பதையோ அல்லது அழிவின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அதாவது பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த படைப்பு பகவானுடைய படைக்கும் தொழில் வந்து ஆரம்பிக்கும் பொழுது மீண்டும் பிறக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்காது. அதே மாதிரி மெயின்டைன் ஆன பிறகு அதுக்கப்புறம் வந்து அழிவுறும் போது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்குள்ளே போய் நம்ம எல்லாரும் அடக்கம் ஆகின்றோம் இல்லையா. we are all getting we are erased actually. அப்படி இருக்கும் பொழுது அந்த தொல்லையும் நமக்கு இருக்காது அப்படிங்கிறது வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காரு. அப்படின்னா நமக்கு பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரம் வந்து இட் வில் பி கிளியர்ட் ஆக்சுவலி. நமக்கு அந்த மாதிரி ஒரு இக்கட்டு வந்து நமக்கு இருக்காது அப்படிங்கிறது வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஓகே. सर्वयोनिषु कौन्तेय मूर्धयः सम्भवन्ति यः तासां ब्रह्म महद्योनिरहं बीजप्रदः पिता. ஸோ இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா வாழ்க்கை இனங்களிலும் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நேத்துதான் நம்ம பார்த்தோம் பர்த் அண்ட் டெத், எப்படி அந்த ஸ்பெர்ம் அண்ட் ஓவம் அந்த இதுல ஃபர்ஸ்ட் டே 5th டே அதெல்லாம் எப்படி அந்த ஃபார்ம் ஆகுது, அந்த கரு வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த சீரமா இருக்கக்கூடியது பகவான் தான் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சொல்லியிருக்கார். விதையளிக்கக்கூடிய தந்தையும் ஒரு குழந்தை இந்த உலகத்துல ஜனிக்கிறது என்றால் அதுக்கான விதை பகவானுடைய சொரூபம் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. ஸோ இந்த ஜட இயற்கையில் இந்த பௌதிக உலகத்தில் எல்லா வாழ்க்கை இனங்களுக்குமே நாட் ஓன்லி த ஹியூமன் பீயிங்ஸ் ஈவன் இன் அதர் திங்ஸ் ஆல்சோ, அதாவது அனிமல் கிங்டம் எதுவா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா விதை கொடுக்கிறது வந்து ஒரு உயிர்வாழிக்கு வந்து நம்ம பகவான் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். சாத்தியம் எப்படி சாத்தியமாகின்றது, தட் இஸ் த்ரூ ஹிஸ் திங்ஸ் ஒன்லி அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நானே விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிறது வந்து தாசாம் பிரம்ம மகோத்ய நிறம் பீஜ பிரதா பிதாக. பீஜ பிரதா அதாவது பாத்தீங்கன்னாக்கா பீஜம் அளிக்கக்கூடிய தந்தை நானே அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். எஸ், next slokam 14.5. सत्वं रजस्तम इति गुणाः प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. yes, இந்த உலகம் வந்து முக்குணங்களால் ஆனது. இந்த பௌதிக உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்குணங்களால் ஆனது. அதாவது அதனுடைய மாயை, தேவ மாயை என்பதுதான் அதனுடைய சொரூபம். நம்ம வந்து குழந்தை வந்து ஜனித்து வெறிய விழும் வந்த உடனே அந்த மாயை வந்து பிடிச்சன்றது ஆக்சுவலி. ஆனா அந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா மனம் வந்து வளர, அதாவது குழந்தை வளர வளர இட் ஷுட் ஷோ, அதாவது எந்த குணத்துல வந்து அது பெண்டிங் இதுல இருந்து பிறந்திருக்கிறதோ அதுலதான் அது எலிவேட் ஆகும். ஆனா அந்த வளரக்கூடிய சூழல் அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சேஞ்சஸ் எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் சேம் குணம் வந்து அவங்களுக்கு வந்து நிலைத்திருக்கும் என்பதற்கு கேரண்டி கிடையாது. இட் டிபெண்ட்ஸ் ஆல் த வே, இட் டிபெண்ட்ஸ் ஆக்சுவலி. அவர்கள் செய்த புண்ணிய கர்மங்களும் பாவ கர்மங்களுக்கு ஏற்றவாறு தான் அவர்கள் அந்த குணத்திலிருந்து மேல் நோக்கி வேறு குணத்துக்கு செல்லலாம், இல்லை கீழ் நோக்கியும் தள்ளப்படலாம். ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. எல்லாமே நம்ம பாஸ்ட் டீட்ஸ்ல தான் வந்து நம்மளுடைய பிறப்பு வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. அதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னாலே நம்ம இனிமே அட்லீஸ்ட் எந்த பாவங்களும் யாருக்கும் கஷ்டங்களும் கொடுக்காம நம்மளால முடிஞ்ச சகாயத்தை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களானது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். சோ உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது, அதாவது இந்த உலகத்தில் ஜனிக்கும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான். இதுதான் நம்ம நேற்று பார்த்தோம் அந்த வீடியோல கூட. தேவ மாயா, மாயை என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து பிறந்ததுதான். ஸோ 8th சாப்டர்ல நீங்க பூலோக சார்ட்ல போய் பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கார்ணோதய விஷ்ணுனுடைய அந்த சுவாசத்தினுடைய இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ரமாதேவி, அதுக்கப்புறம் மாயை, அந்த பக்கம் சம்போ இருக்கிறத நீங்க பார்க்கலாம் ஆக்சுவலி. சோ மாயை என்பது பகவானுடைய இன்னொரு சொரூபம் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பௌதீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட சொரூபம் அது. சோ அதுலதான் நம்ம எல்லாருமே சிக்கின்னு இருக்கோம். இதோ இந்த நாம எல்லாருமே இங்க பாத்தீங்கன்னாக்கா பொம்மலாட்டத்துலதான் இருக்கோம். நம்ம எல்லாருமே இந்த 3 குணங்களோட தான் நம்ம வந்து we are being played here அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமனாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானக.
சோ சத்வகுணம் பாத்தீங்கன்னாக்கா மற்றவர்களை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விலைகளிலிருந்து விடுவிக்கிறது. சத்வகுணம் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து இந்த பிராமணர்கள் குவாலிட்டிஸ் அதுலதான் இருப்பாங்க. சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து ஸோ the பிராமணர்கள் இஸ் நாட் பை பர்த், ஆக்சுவலி இட் இஸ் பை த எஜுகேஷன் ஆர் த ஜாப் ப்ரொஃபஷன். அதுதான் வந்து பகவான் நமக்கு கொடுத்த பிரிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சமுதாய பிரிவு அவர் கொடுத்தது ஆக்சுவலி. ஸோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான அவர்களுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி, அதாவது ஹாப்பினஸ் தான் மெயின் இலக்கு, சந்தோஷம் தான் அவர்களுடைய இலக்காக இருக்கும் எப்பொழுதுமே. அதாவது எதுலையுமே வந்து அவங்க வந்து செய்யக்கூடிய செயல்கள்ல வரக்கூடிய சந்தோஷத்தை தான் அவர்கள் மேன்மையாக கருதுவார்கள். ஸோ அதனால அவங்க என்ன ஆகுறாங்கன்னா மீண்டும் கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகி விடுகிறார்கள். சத்வகுணத்துல இருக்கிறவங்களுக்கு மோட்சம் கிடைக்குமா என்றால் அது கிடையாது. ஆக்சுவலி நிர்குணம் ஆனால் மட்டுமே, அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்று பிரேம பக்தியில் பகவானோடு நம்ம லயிக்கும் பொழுதுதான் கண்டிப்பாக நமக்கு மோட்சம் கிடைக்கும். ஆனா இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாம மீண்டும் இந்த உலகத்துல பிறவி எடுப்போம் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ சத்வகுணம் மற்றவர்களை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது. அட்லீஸ்ட் பாவங்கள் செய்ய மாட்டார்கள் அவர்கள், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருதி செய்து கொள்கின்றனர். சோ இது ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் என்னன்னாக்கா அவர்கள் சுத்த சத்துவ நிலைக்கு எலிவேட் ஆகிறதுக்கு முயற்சி செய்வாங்க. யாருமே வந்து எந்த வித குணத்துல இருந்தாலும் சத்வகுணத்துக்கு வந்த பிறகுதான் நம்மளால வந்து எலிவேஷனுக்கே போக முடியும். வித்தவுட் ரீச்சிங் சத்வகுணம் வி cannot ரீச் த நிர்குணம் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் த பேசிக் அதாவது பெஞ்ச் மார்க், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சத்வகுணம் இஸ் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா டு என்டர் இன்டு த எலிவேஷன் பாத். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது மோட்சத்துக்கான மார்க்கத்துக்கு நமக்கு வழிவகுக்கும். சோ இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருதி செய்து கொள்கின்றனர். அதெல்லாம் நாம எல்லாம் கூட இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா படிச்சு கேட்டு, அதாவது நம்ம வந்து இந்த பக்தி மார்க்கத்தை பத்தி கேட்டுண்டு இதுலயே நம்மளுடைய இந்த ஞானத்தை வந்து நம்ம விருதி செஞ்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். ஏன்னா அவர்களுக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் என்பது மட்டும்தான் இலக்காக இருப்பதால் மீண்டும் அவர்கள் இந்த கட்டுண்ட உலகத்திலே பிறவி எடுப்பார்கள். யார் ஒருவர் இந்த சத்துவ குணத்திற்கு மேற்பட்டு செல்கிறார்களோ, சுத்த சத்துவ நிலைக்கு செல்கிறார்களோ, அந்த பிரம்ம நிலை அடைகிறார்களோ, அப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் மோட்சத்துக்கு செல்கிறார்கள். எஸ். ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌண்டேய கர்ம சங்கேன தேஹினம். எஸ். ரஜோகுணம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப சத்துவகுணத்தை பற்றி பார்த்தோம். அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும்ட்டு. நன்மைகள் செய்வார்கள், பாவங்கள் செய்ய மாட்டார்கள், அதாவது ஞானத்தை விருதி செஞ்சுக்குவாங்க. ஆனா மீண்டும் கட்டுண்ட ஆத்மாக்கள் ஆகுவார்கள். எப்படின்னா எப்பொழுதும் அவருடைய இலக்கு சந்தோஷமாக இருக்கும் பொழுது. ஆனா ரஜோகுணம் எப்படி பாருங்க, எல்லையற்ற ஆவல்கள், அதாவது பவுண்டரியே கிடையாது. ஸோ அவங்களுடைய ஏக்கங்களுக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த பவுண்டரியுமே கிடையாது. எது வந்தாலும் அவங்களுக்கு திருப்தி பத்தாது, அவங்களுக்கு மீண்டும் வேணும்ன்ற அந்த ஆவல்கள் தான். ஸோ அந்த மாதிரி விருப்பங்கள் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜடபலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் அவன் எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் உழன்று கொண்டே இருப்பான். ஏன்னா அவனுடைய ஆவல்கள், டிசையர்ஸ், அதாவது ஏக்கங்களும் அவனுக்கு தேவை. ஏதாவது இன்னைக்கு அதாவது ஒரு பிசினஸ்ல வந்து நல்ல they would have earned something which may be sufficient, self sufficient இருக்கலாம். ஆனா மேலும் இதை எடுத்துட்டு போயிட்டு நான் இன்னும் போட்டா இன்னும் வரும் அப்படின்ட்டு போறோம் பாருங்க. தட்ஸ் how actually. ஸோ ஏதாவது இப்போ வந்து ஒரு 10 rupees சம்பாதிச்சோன்னாக்கா அதுல வந்து நம்ம வந்து ஒரு பங்கு வந்து நம்ம வந்து we need to give for என்னது டொனேஷன், ஆஸ்டாரிட்டிஸ்க்கு இதுக்கெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது செய்யணும். ஸோ அந்த மாதிரி மீண்டும் அதுல ஒரு போர்ஷன் தான் நம்ம வந்து பிசினஸ் விருத்திக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறது. தட் இஸ் த நார்மல் வே ஒருத்தர் எடுத்துட்டு போகணும். ஆனா இந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இந்த 10ஐயும் எடுத்து நான் போட்டா எனக்கு 100 வருமா அப்படிங்கிற அந்த இதுதான் ஆவல். ஸோ மேலும் ஏன்னா அவர்களுடைய மனதினுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. தட் இஸ் ஹவு ஆக்சுவலி அவங்களுடைய நேச்சர் ஆக்சுவலி. ஸோ இதனால் ஒருவன் இந்த ஜட பலன்கள் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் வந்து பிறந்து கொண்டே இருப்பான் இவன். எஸ்.
तमस्त्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. ஸோ தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு மைண்ட் வேலையே செய்யாது. ஸோ அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து எல்லாமே வந்து நிஜமான லைஃப் இதுதான் அப்படிங்கிற அந்த என் நினைப்பு தான் இருக்கும். நமக்கும் மேல பகவான் இருக்கார், மேல் லோகங்கள் இருக்கு, நாம் இறந்த நம்ம ஒரு ஆத்மா, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு நாலேஜ் எல்லாம் நீங்க எடுத்து சொன்னா கூட அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. தே வில் நாட் ரியலைஸ் ஒன்லி அன்டில் அதர்வைஸ் அவங்களுக்கு ஒரு குரு மார்க்கம் ஏதாவது இருந்தா, அவங்களுடைய பூர்வ புண்ணியம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ புண்ணியங்கள் இருந்து ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா முட்டாள்தனமா இருக்கக்கூடியவன் கூட பாத்தீங்கன்னாக்கா தே கேன் எலிவேட். ஸோ அது ஒண்ணுதான் அஷூரன்ஸ். அது தவிர்த்து அவங்க பாத்தீங்கன்னாக்கா மேல மேல வந்து இன்னொரு குணத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. இந்த தமஸ் குணத்துல இருக்கிறவங்க வந்து எப்பவுமே அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா அனிமல் கிங்டம்ல தான், மிருக இனங்கள்ல தான் அவங்க பிறப்பார்கள். இதுதான் வந்து பகவான் இந்த சாப்டர்ல சொல்லுவார் ஆக்சுவலி. சோ தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகுது. ஏன்னா மாயையில் கட்டுண்டவர்கள் இவர்கள். சோ அதாவது தேவி மாயாவோட இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் ரியலைஸ் திஸ் இஸ் த ட்ரூத், இதுதான் நிஜம், இதுக்கு மேல எதுவுமே இல்லை, இங்க இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கறதுலே அதுலயே வந்து இருப்பாங்க. அவங்க வந்து உழந்துட்டு இருப்பாங்க. அந்த அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பைத்தியக்காரத்தனமான செயல்களா தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த திங்கிங் எபிலிட்டி கூட வந்து இருக்காது. தான் என்ன செய்கின்றோம் என்ற அந்த நாலேஜ் கூட அவங்களுக்கு இருக்காது ஆக்சுவலி. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். அவங்க பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் சோம்பேறித்தனமாகவும் சதா சர்வ காலம் உறக்கம் போதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அடிமைப்பட்டு எப்பொழுதுமே வந்து நித்திரையிலே இருப்பாங்க இவங்க வந்து. சோ திஸ் இஸ் த condition of a tamas gunam. Yes. सत्वं सुखे संजयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य उत्तम प्रमादे संजयत्युत. சோ இப்ப வந்து ஒவ்வொரு குணாதிசயத்துக்கும் அதனுடைய முடிவு எப்படி இருக்குன்றது சொல்றாரு இங்க வந்து. பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், அதாவது மோட் ஆஃப் குட்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷத்துல இருக்கக்கூடியதுக்கும், அதுக்கப்புறம் ரஜோகுணத்தினுடைய செயல்கள் பலன்களிற்கும், அதாவது பாத்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய செயல்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் பலன் மேல் கற்றுக்கொண்டு செய்யக்கூடிய செயல்கள்ல அவங்க எப்பொழுதுமே ஈடுபட்டிருப்பார்கள். அதுக்கப்புறம் தமோகுணம் பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. அதாவது அவர் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. எஸ். ரஜஸ்தமஸ்சாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜஸ் சத்வம் தமஸ்சைவ தமசத்வம் ரஜஸ்ததா. சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்கள்ல நாம எல்லாருமே ஏதோ ஒரு குணத்துலதான் நம்ம வந்து ஹை லெவல்ல இருப்போம். இப்ப நாம வந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் குட்னஸ்ல ஒருத்தர் நல்ல எலிவேட் ஆயிருப்பாங்க. ஆனா 100% எப்பொழுதுமே அவங்க வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல இருப்பாங்கன்றது கேரண்டி கிடையாது. ஸோ சூழ்நிலையில சம்டைம்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பீஷ்மர் பாத்தீங்கன்னாக்கா ஹி வாஸ் அ மோட் ஆஃப் குட்னஸ் பர்சன் ஆக்சுவலி. ஆனா அவர் எடுத்துக்கொண்ட அந்த பிரதிஜைனால that is the ignorance actually அவருக்கு. he is tamas, he is also little into the tamas. ஏன்னா பிளைண்டா அவர் ஃபாலோ பண்ணாரு அந்த பிரதிஜைய. நாம ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தோன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பாத்தீங்கன்னாக்கா அவர் கண் முன்னாடி அதர்மங்கள் நடந்திருந்தாலும் என்னுடைய இது வந்து நான் ஒரு சேவகனாக மட்டுமே இந்த அஸ்தினாபுரத்துக்கு இருப்பேன்ட்டு கொடுத்த அந்த வாக்குறுதியை கடைசி வரைக்குமே நிலைநிறுத்தினார் அவர் வந்து. சோ ஒருவருடைய பிரதிஜை வந்து பாத்தீங்கன்னாக்கா உலகத்திற்கே வந்து கேடு விளைவிக்கிறது அப்படின்னும் போது அந்த பிரதிஜை வந்து வேஸ்ட் தான். he needs to டைனமிக்கலி டேக் எ கால். அதுதான் வந்து பகவான் எப்பயும் வந்து சொல்றது ஆக்சுவலி. நம்ம பிரதிஜை செய்து கொடுப்பது வந்து கண்டிப்பா சத்தியத்தை நாம காப்பாற்ற வேண்டும். ஆனா அந்த சத்தியம் வந்து அதர்மத்திற்கு வழிவகுக்கக்கூடிய செயல்களுக்கு வந்து போகுதுன்னா இட் இஸ் வேஸ்ட். அந்த பிரதிஜையே வேஸ்ட் இல்லைங்களா? சோ அவர் வந்து அந்த சூழ்நிலையில வந்து தமஸோட இணைந்தவராகிவிட்டார். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் ஆக்சுவலி. சோ ஹி இஸ் எலிவேட்டட் சோல். பாத்தீங்கன்னாக்கா 95% பாத்தீங்கன்னாக்கா இஸ் அ மோட் ஆஃப் குட்னஸ் தான். அவர் சத்வகுணத்தை சார்ந்தவர் தான், தர்மம் அறிந்தவர். அந்த மாதிரி இருந்தும் பாத்தீங்கன்னாக்கா திரௌபதி வந்து இது டீரோப் பண்ணும்பொழுது அவர் வந்து ஒரு சேவகனா மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாரே ஒழிய he didn't come friend. that is the reason he got
இந்த வார்ல வந்து அவர் இறக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஈவன் துரோணாச்சாரியா ஆல்சோ பீயிங் சச் எ எலிவேட்டட் பர்சன், அவரும் வந்து நினைச்சிருந்தா அந்த செயலை தடுத்திருக்கலாம். ஆனா இவர்கள் அனைவருமே கட்டுப்பட்டவர்களாக நின்று கொண்டார்கள் அவர்களுடைய வாக்குறுதிகளால. அதனால வந்துதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த சமயத்துல வந்து திரௌபதியை அவர்கள் ரட்சிக்கவில்லை. தட் இஸ் த ரீசன் they will get punished here அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்வார். ஆக்சுவலி ஐ திங்க் மகாபாரதத்துல இது பார்க்கலாம். we don't get into the topic, for example தான் இது நான் சொன்னேன். சோ சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தை தோற்கடித்து கொண்டு ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. தமசையும் சத்துவத்தையுமே தோற்கடித்து கொண்டு சில சமயத்துல ரஜோகுணம் வந்து மேன்மை அடைந்து விடும். சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம் சத்வத்தையும் ரஜத்தையும் மேன்மை, அதாவது பாத்தீங்கன்னா தோற்கடிச்சுட்டு தமஸ்குணம் வந்து டாமினண்டா நின்றுடும். சில சமயத்துல வந்து சத்வகுணம் மேலோங்கி நின்று தமசையும் ரஜசையுமே கீழே தள்ளிடும். திஸ் ஆர் ஆல் பேஸ்ட் ஆன் த சிச்சுவேஷன்ஸ், தகுந்த மாதிரி ஒரு உயிர் வாழினுடைய ஆக்ஷன்ஸ் வந்து அமையக்கூடியது. ஆக்சுவலி இது வந்து டெம்பரரி நேச்சர் ஆக்சுவலி. ஆனா ஒருவர் பர்டிகுலர் குணத்தோட ஐக்கியமா இருப்பது அவர்களுடைய சுபாவத்தை வைத்து அவர்களுடைய நடவடிக்கை வைத்து நம்மளால கண்டிப்பாக உணர முடியும். எஸ், இந்த மனம் தான் இதுக்கு எல்லாமே காரணம். சத்வத்து பக்கம் போகுதா, ரஜ பக்கம் போகுதா, இல்லை தமஸ் பக்கம் போகுதா அப்படிங்கிறது மனசுதான் டிசைட் பண்ணும். ஸோ நாம எந்த வழிக்கு போனா வந்து நன்மை என்பது நமக்கு தெரியணும். ஸோ சத்வத்துக்கு போனா அட்லீஸ்ட் மேலும் வந்து நம்ம வந்து முன்னேறி இந்த பக்தி பாதையில சுத்த சத்வம் அந்த பிரேம பக்தியில போயிட்டு பகவான் கிட்ட போக முடியும். தட் இஸ் ஒன் திங் வி எவ்ரி லிவிங் என்டிட்டி ஹேஸ் டு ட்ரை. எல்லாருமே இந்த இலக்கை நாம வந்து தேடி போகணும் தான். ஆனா சில சமயத்துல என்ன ஆகுதுனாக்கா நமக்கு எமோஷன்ஸ் அதெல்லாம் வரும்போது ரஜஸ் அந்த இதுல வந்து இதாயிடுறோம் நம்ம. சில சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல போயிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனத்துல வந்து முடிவடைகிறது. ஸோ இது எல்லாமே மனம் எடுக்கும் டிசிஷன்ஸ் தான். எஸ், சர்வத்வாரேஷு தேஹேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யா த்விவிருத்தம் சத்வமித்யுத. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசித்வாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள் என்ன 9 கதவுகள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? தட் இஸ் 9 gates. இந்த பாடி பாத்தீங்கன்னாக்கா 9 கதவுகளை கொண்ட நகரம் இது இந்த உடல் என்பது. சோ இந்த நகரம் பாத்தீங்கன்னாக்கா இந்த 9 கதவுகளும் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தால் ஒளி பெற வேண்டும். அதுதான் முக்கியம். அப்பதான் வந்து நம்ம வந்து இட் should be illuminated by the knowledge actually. சோ கதவுகளும் சத்வகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது, அப்படி வந்து பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்வகுணத்தை விருதி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன பர்சன் பாத்தீங்கன்னாக்கா இந்த பாடிலி ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ்ல வந்து நாட்டம் இல்லாமல், அதாவது நம்ம எல்லாம் ஒரு ஏஜ் ஆன பிறகு வி நீட் டு இந்த ஏஜ்ல நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வர்ணாசிரம் தர்மம் பிரகாரம் கூட நான் நேத்து கூட சொன்னேன். நான் 25 years முன்னேத்த தெரியல எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ 25 years வரைக்கும் பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வந்து வனப்பிரஸ்தா, அதுக்கப்புறம் வந்து சந்நியாசம். சோ அந்தந்த வயதுக்கு தகுந்த போல பகவான் என்ன சொல்லிட்டு போயிருக்காரோ அது மாதிரி இந்த உடல் இருக்கக்கூடிய இந்த புலன்களின் செயல்ல வந்து நம்ம வந்து we need to have a control and we need to move further actually. so அந்த இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவர் if they get deviated from the sense organs னுடைய அந்த உந்துதல்ல இருந்து யார் ஒருவர் வந்து வெளியே வந்துடுறாங்களோ அவங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஞானத்தினுடைய இதனாலதான் வெளியே வந்திருப்பாங்க. they will be elevating in that acquiring the knowledge actually. ஸோ இந்த புலன்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா கெய்னிங் த நாலேஜ்ல தான் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. கண்கள் பாத்தீங்கன்னாக்கா they utilize to read the books actually. காதுகள் வந்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கீர்த்தனம் கேட்கறதுக்கோ இல்லை உபன்யாசங்கள் கேட்பதற்கோ உபயோகப்படுத்துவது. இது மாதிரி இந்த புலன் உறுப்புகளை நன்முறையில் நாம வந்து செயல்படுத்த வேண்டும். அது மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ சத்வகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். அதாவது பாத்தீங்கன்னா நம்மளால இது வந்து நம்ம முன்னாடி ஒரு தவறு நடந்துட்டு இருக்குன்ற அந்த அனாலிசிஸ் கூட நம்மளால ஆறாம பண்ண முடியும் ஆக்சுவலி. ஸோ நம்ம பிளைண்டா எதுவுமே பேசவே மாட்டோம். சத்வகுணத்துல எலிவேட் ஆனவங்க இதை வந்து நிதானமா யோசிச்சுதான் எந்த பேசுவாங்க. நீங்க யூ கேன் அப்சர்வ் த பீப்புள். நீங்க இனிமே எலிவேட் அதை பாத்தீங்கன்னாக்கா எவாலுவேஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து 18th chapterல பாத்தீங்கன்னாக்கா யூ வில் ஒன்லி எவாலுவேட் யுவர் செல்ஃப் அந்த லாஸ்ட் சாப்டர்ல.
சோ ஒருத்தர் எப்படி பேசுகிறார் அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய குணாதிசயத்தை வந்து நம்மளால ஈஸியா நிர்ணயம் பண்ண முடியும். சோ மேலும் தூய்மையுற்றவனாக ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுக்கிடையே அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலுமே தெரியும். இதுவே சத்துவகுணத்தினுடைய நிலை அப்படின்றது வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார் நமக்கு. எஸ். லோப பிரவருத்திராரம்ப கர்மணாம சம பிரஸ்பிருஹா ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. சோ இப்ப வந்து ரஜோகுணத்தை பற்றி சொல்கின்றார். ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்க ஒருவர் ரஜோகுணத்தில் வந்து மேலோங்கி இருந்தால் எப்படியெல்லாம் அவர்களுடைய சுபாவம் இருக்குன்றதை இங்க பார்க்க போறோம். பெரும் பற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் தானே சம்பாரிச்சு வைக்கணும், எல்லாமே தனக்குரியதாகணும் அப்படிங்கிற அந்த நேச்சர் பெரிய பற்று. ஆக்சுவலி அளவிட முடியாத பற்று, அன்லிமிட்டெட். அது ஆக்சுவலி கட்டுப்படுத்த இயலாத ஆசை. ஆசையை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்க இப்போ ஒண்ணு கொடுங்க, அதுக்கப்புறம் அடுத்து கொடுத்தாலும் இதுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படிதான் சொல்லுவாங்க. எனக்கு இது போதும்ன்ற அந்த இது வராது. போதும் என்ற மனது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஏக்கம், எல்லாத்தையும் கொடுத்தா கூட இன்னும் ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த ஏக்கம் என்பது கண்டிப்பாக இருக்கும். மனநிறைவு வந்து உங்களுக்கு செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மனநிறைவு அவங்களுக்கு இருக்காது. கடின உழைப்பு, திஸ் இஸ் ஒன் பாசிட்டிவ் திங் ஐ ஷுட் டெல் அபவுட் ரஜோகுணம். அதாவது அதற்கான உழைப்பும் அவர்கள் செய்வார்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கார்பரேட்ஸ்ல அந்த ஹையர் லெவல் போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தே வில் பி மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வில் பி இந்த ரஜோகுணத்துல தான் இருப்பாங்க ஆக்சுவலி. ஸோ கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ஆனா இந்த ஆசைகளும் ஏக்கங்களும் ஒரு லிமிட்டுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தே வில் பி எலிவேட்டட் இன்டு த சத்வம் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் ஹவு த குவாலிட்டிஸ் நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறது அந்த மாதிரி தான். எஸ். நெக்ஸ்ட் 13 ஸ்லோகம் வாசிங்க. அப்ரகாஷோ அப்ரகாஷோ பிரவருத்திஷ்ச பிரமாதோ தமஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தன. எஸ். பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாம் அடிக்ஷன் பீப்பிள் தான். நீங்க போதையில இருக்கக்கூடியவர்கிட்ட போய் நைட் போதையில இருக்கும்போது ஒரு வார்த்தை பேசுவாங்க, காலையில எழுந்து ஒரு வார்த்தை பேசுவாங்க. ஸோ யூ கான் டேக், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வார்த்தை மேல நம்மளால கண்டிப்பாக வந்து நம்பிக்கை வரவே வராது. ஸோ பிகாஸ் தெல் பி ஆல்வேஸ் ஃபிளக்சுவேட்டிங். ஸோ தமோகுணத்தில் பாத்தீங்கன்னாக்கா உயிர்ச்சி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பித்தம், மயக்கம், சோம்பல், இருள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இக்னரன்ஸ், அறியாமை, மனதிலும் அதாவது அறிவில கூட பாத்தீங்கன்னாக்கா தே வில் பி இந்த இக்னரன்ஸ் மோட். இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. இதுதான் வந்து நமக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றது கூட அவங்க அப்படிதான் இருக்கும் பண்றது. சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்கள் அனைத்தும் பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கும். ஏன்னா பாதி நேரம் இந்த உலகத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சுயநினைவிலே இருக்கிறது கிடையாது. சோ கண்டிப்பா இப்படிப்பட்டவர்கள் நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து அவங்க விலங்கு இனத்துல தான் பிறப்பாங்க. 100%. They have not utilized the good thing which Bhagavan has given to us. இந்த அறிவை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்முறையில் அவர்கள் பயன்படுத்தவே இல்லை, அதை வேஸ்ட் தான் பண்ணாங்க. ஸோ அடுத்த வாட்டியும் அவங்களுக்கு மனித பிறவி கொடுத்தா அதுவும் அவங்க வேஸ்ட் தான் பண்ணுவாங்க. ஈவன் லாஜிக்கலி நாம திங்க் பண்ணா கூட எதுக்கு பகவான் வந்து அனிமல் கிங்டம்க்கு அவங்கள தள்ளி விடுறார் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மூளையே யூஸ் பண்ணாதவங்க வந்து கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்திலையும் அதே மாதிரிதான். ஏன்னா பாவங்கள் அப்படித்தானே இருக்கும். they'll be having the same sins actually. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய மீண்டும் அடுத்த பிறவில கஷ்டங்கள் தான் அனுபவிப்பார்கள் இந்த மீண்டும் மனித பிறவி எடுத்தாலும். ஸோ நான் என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரமே கூட பார்த்தாக்கா இந்த பைத்தியக்காரத்தனமா இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மனித பிறவி கொடுத்தா கூட தட் வில் கோ வேஸ்ட் ஒன்லி. தட் இஸ் த ரீசன் பகவான் வந்து பின்னாடி வர ஸ்லோகத்துல சொல்வார், தே வில் born in the animal kingdom and it. எஸ். யதா சத்வே यदा सत्त्वे प्रवृद्धे तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविधां लोकानमलान् प्रतिपद्यते. எஸ். நம்ம வந்து இந்த சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க இறக்கும் பொழுது எந்த உலகங்களுக்கு செல்வார்கள் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதாவது 3 குணங்கள் பத்தியுமே நம்ம வந்து சொல்றோம். இறக்கும் பொழுது எங்கே செல்வார்கள் அப்படிங்கிறது வந்து இவர்கள் இறந்த பிறகு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா புண்ணிய காரியங்கள் நிறைய இருக்கும். ஸோ இவர்கள் பாத்தீங்கன்னாக்கா
நமக்கு மேல் இருக்கக்கூடிய லோகங்கள், அதாவது ஸ்வர்கலோகம், அதுக்கப்புறம் வந்து பிரம்மலோகம், இந்த மாதிரி லோகங்களுக்கு செல்வார்கள். ஸோ மேல இருக்கக்கூடிய லோகங்களுக்கு அங்கே பாத்தீங்கன்னா பக்தர்களோடு வாழும் தூய்மையான உலகங்களை அவர்கள் அடைகின்றனர். இது வந்து சத்வகுணத்தில். மீண்டும் அவர்களுடைய புண்ணிய காலங்கள் முடிந்த பிறகு இந்த உலகத்திற்கு திரும்பி வருவார்கள். ஸோ அதுவும் இருக்கு ஆக்சுவலி. எஸ், 15 வாசிங் மாதாஜி. रजसि प्रलयं गत्वा कर्म संघिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढ योनिषु जायते. சோ ரஜோகுணத்துல இறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களையே பிறவி எடுக்கின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நாம எங்க பிறக்க போகிறோம் என்பது நம்மளுடைய கர்மங்களை பொறுத்துதான் நிர்ணயிக்கப்படுகிறது. சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துலதான் ஒரு உயிர் வாழி வந்து ஜனிக்கிறது ஆக்சுவலி. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹெரிடிட்டி பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் நேச்சர் இருக்கக்கூடிய இந்த சுபாவங்கள் அது எல்லாமே இருக்கக்கூடிய நம்ம வந்து இன்னைக்கு கூட பேசுறோம். ஆனா உண்மையிலே நாம் அந்த உயிர் வாழியில அந்த ஃபேமிலி எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய தாய் தந்தை அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் கர்மங்களை செய்தவர்கள் அந்த இதுலதான் இருப்பாங்க. அதனாலதான் வந்து சேம் சுபாவங்கள் நிறைய இருக்கக்கூடிய இதுல வருது. ஆனா உலகத்துக்கு வந்த பிறகு அதே குணங்களோட தான் மீண்டும் வந்து இருப்பாங்க போகும்பொழுதுன்றது கேரண்டி கிடையாது. தே வில் சேஞ்ச். ஸோ ஆனா பிறவி எடுப்பது மட்டும்தான் இது நிர்ணயிக்கப்படுகிறது. அது நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒருவர் ரஜோகுணத்தில் இருந்தாங்கன்னாக்கா அதே சிமிலர் நேச்சர் இருக்கக்கூடிய தாய் தந்தை வயிற்றுலதான் வந்து பிறப்பார்கள் அப்படிங்கறது தெரிஞ்சுக்க. ஏன்னா அவங்களுக்கு ஏக்கங்கள் ஆசைகள் எல்லாம் இருக்கக்கூடிய சிமிலர் தாய் தந்தை அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு மனித பிறவி உண்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆசைகள் இதெல்லாமே அவங்க அதாவது they have that intelligence also, they will use intelligence also. ஸோ அதாவது தமசுக்கும் ரஜத்துக்கும் அதுதான் வித்தியாசம். தமஸ்ல வந்து they won't utilize the intelligence, but ரஜோ people will always use the intelligence actually. ஸோ ஈடுபட்டு இருப்பதை பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்தில் இறக்கும் பொழுதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான் அப்படின்னு கிளியரா பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லிட்டார். ஸோ அந்த போதைக்கு அடிமையாகி எப்பொழுதும் சதா சர்வ காலமும் வந்து போதையிலே இருக்கக்கூடியவங்க 100% they will go back to the animal kingdom. Yes. कर्मण सकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखमज्ञानं तपसः फलं. Yes. இந்த 3 பிக்சர்ஸையும் பார்க்கணும் நம்ம. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா டெம்பிள் காட்டியிருக்காங்க. அது பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் ஒருவர் செயல்படுவதால் அவன் தூய்மைப்படுத்துறான். ஆக்சுவலி சுத்தமா இருக்கிறதுக்கான ரெப்ரசன்டேஷன், அதாவது அவர்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி ரெப்ரசன்டேஷன் பண்றதுதான் இந்த பிக்சர் ஆக்சுவலி. ஸோ ஒருவர் சத்துவகுணத்தில் இருந்தால் அவர்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே அதாவது இன்டர்னலி அவுட்டர் சைடு ஆல்சோ, அதாவது எக்ஸ்டர்னல் ஆல்சோ இன்டர்னல் ஆல்சோ, வெளிப்புறமும் உட்புறமும் 2 இடத்துலயுமே அவங்க வந்து புனிதமாக ஆகிறார்கள். அதுதான் வந்து கோயில் தான் புனிதத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம வந்து சொல்றோம் இல்லையா. அதனாலதான் அந்த பிக்சரை வந்து இங்க போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரஜோகுணத்துல செய்யப்பட்ட செயல் வந்து துக்கத்திலும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாவே வந்து ஸ்லம் ஏரியா தான். அதாவது பாத்தீங்கன்னா கச்சபுச்சான்னு இருக்காது. இந்த மாதிரிதான் ஒரு வாழ்க்கை தரத்தை அவர்கள் வந்து அனுபவிப்பார்கள். என்ன கன்ஃபியூஷன் திங்ஸ் தான் எல்லாமே. அதாவது செய்யப்பட்ட செயல் வந்து இதுலதான் வந்து முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேஜர்லி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டங்கள்ல தான் வந்து நிற்பாங்க. ஏன்னா பேராசையினாலதான் அந்த விளைவுகள் எல்லாமே வர்றது ஆக்சுவலி. தமோகுணத்துல செய்யப்பட்ட செயல் பாத்தீங்கன்னாக்கா அறிவற்ற தனத்தினாலும் விளைவுறுகின்றன. அதாவது இங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்டேர்கேஸ் போறதுக்கான வழியே பிளாக் ஆயிடுச்சு. அதாவது அவங்களும் வந்து ரெயிலிங்ஸ் போட்டிருக்காங்க, ஸ்டேர்கேஸ் வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஸ்டேர்கேஸ் இந்த படிக்கட்டுல எப்படி ஏறி போக முடியும்? இந்த ரெயிலிங்ஸ்க்கு அதாவது போறதுக்கான வழியே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது முட்டாள்தனமான செயல்களை வந்து இது வந்து விளக்குகிறது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசி. सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च. ஸோ சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல இருந்தாதான் நம்மளால வந்து அதாவது லிபரேஷன் மோடுக்கு போறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். அதுல இருந்தது. ஏன்னா ஞானத்தை நம்ம விருதி செஞ்சுக்கும் பொழுது ஆப்வியஸ்லி நம்ம வந்து இந்த பிரேம பக்தி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்வ நிலைக்கு நாம போகின்றோம். அதே ரஜோகுணத்துல இருந்தா பேராசை விருத்தி ஆகும்.
அதாவது இன்னும் வேண்டும் வேண்டும், அதாவது மனசு திருப்தியே அடையாது, அந்த நிலையை தான் நம்ம வந்து ஏற்றுக்கும். தமோ குணத்துல இருக்கும் பொழுது அறிவின்மையும் பித்தமும் மயக்கும் விருதியாகின்ற, எதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுன்றத வந்து இங்க சொல்லி இருக்காங்க ஆக்சுவலி. எஸ், இன்னொரு ஸ்லோகம். ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्था मध्ये तिष्ठन्ति राजसाः जघन्य गुणवृत्तिस्था अधो गच्छन्ति तामसाः. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 பிக்சர்ஸ் என்ன சொல்றது அப்படிங்கனாக்கா, இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் பாத்தீங்கன்னாக்கா, சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க சத்துவ குணத்துல இருந்து சுத்த சத்துவம் பிரம்ம நிலைக்கு எலிவேட் ஆகும். அது பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளைட் டேக் ஓவருக்கு, தட் இஸ் வி ஆர் எலிவேட்டிங் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிக்சர் ஆக்சுவலி. அதே வந்து ரஜோ குணத்துல இருந்தா மீண்டும் இந்த உலகத்துக்கு தான் நம்ம வரும். ஸோ அவங்க வந்து மேல் உலகங்களுக்கும் போவார்கள், இல்லை அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் அடையறதுக்கான மார்க்கத்துக்கும் வழி இருக்கு சத்துவகுணத்துக்கு. ஆனா ரஜோகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னாக்கா எந்த மாற்றமே இருக்காது, மீண்டும் இந்த உலகத்துக்கு தான் திரும்பி வருவார்கள், அவர்களுடைய ஆசைகளுக்கு அளவே இருக்காது ஆக்சுவலி. அதே மாதிரி தமோ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் லைக் லேண்டிங், மேல இருந்து, அதாவது ரஜஸ்ல இருந்து நம்ம தமஸ்க்கு வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா மனித உடல்ல இருந்து மிருக இனத்துக்கு போவது, இட் இஸ் அ டிக்ளைன் ஆக்சுவலி, அதாவது கீழ் நோக்கி செல்லப்படுது. ஸோ ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எத்தனையோ பிறவிகள் வந்து நம்ம வந்து அனிமல்ஸா இருந்திருக்கலாம், மரஞ்செடி கொடிகளா இருந்திருக்கலாம், எத்தனையோ பிறவிகள் எடுத்துதான் நம்ம வந்து இந்த மனித பிறவியை நம்ம அடைந்திருப்போம். ஸோ இந்த மனித பிறவி கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய ஜென்மங்கள் எடுத்திருப்போம், அது நமக்கு தெரியாது. ஸோ அதாவது தாயினுடைய கருவுல இருக்கும் பொழுது, நேத்து கூட அந்த வீடியோல பார்த்தோம், they will be able to recollect 100 births and deaths ஆக்சுவலி, அவங்களுடைய சைக்கிளை பத்தி. அந்த சமயத்துல வந்து they will lament, நான் தான் செய்த தவறுகளுக்காக வருந்துவது வந்து அந்த கருவில் இருக்கும் பொழுது நடக்கிறது. ஸோ அப்போ வந்து பகவானை பாதங்களை சரணாகதி அடைகின்றது அப்படிங்கிறது வந்து அந்த அந்த வீடியோலயே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அதே மாதிரிதான் இந்த தமோ குணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா they will go down only அப்படிங்கிறது வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். ஸோ இதுதான் நம்ம பார்த்த இந்த அண்டம். ஒரு அண்டம் பாத்தீங்கன்னாக்கா மாயையினுடைய சக்தி ஆக்சுவலி. இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பூர்லோகம் இது பாத்தீங்கன்னா 7th மிடில் பிளானட் நாம இருக்கிறது, ஷட்டில் அண்ட் கிராஸ் பாடி. இங்க இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ரூபத்துல கலந்த, அதாவது உடல் கலந்த ஆத்மா, ஸ்தூலமும் சூஷ்மமும் கலந்துதான் நம்ம இங்க வாழ முடியும். நெக்ஸ்ட் நமக்கும் மேல இருக்கக்கூடிய லோகங்களுக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி ஆத்ம ரூபத்துல மட்டும்தான் நாம இருப்போம். இங்க பாத்தீங்கன்னாக்கா கீழ் உலகங்களுக்கு போகும்பொழுது ஒன்லி பாடிலி, அங்க வந்து இனிமே மேல வரத்துக்கான சான்சஸ் கிடையாது. ஒன்ஸ் வி கோ டவுன் வி வில் நாட் கம் பேக். ஸோ ஆத்மா இந்த உடல்ல நிலை கொள்ளும் பொழுது மட்டும்தான் நம்மளால நன்னிலைக்கு போக முடியும், மேலும் வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு அடைய முடியும். ஆனா இந்த ஆத்மா கீழே போயிடுச்சுனாக்கா கண்டிப்பா வந்து மீண்டும் வந்து நாம வர்றது கிடையாது. இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இது கர்ப்போதய விஷ்ணு, அவருடைய நாபியிலிருந்து தான் இதெல்லாம் இந்த உலகங்கள் வர்றது. ஸோ நம்ம ஒவ்வொருடைய ஹிருதயத்திலுமே வந்து ஷீரோதய விஷ்ணு வந்து இருக்கார் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்துக்கணும். எஸ், 19th ஸ்லோகம் வாசி. नान्यं गुणेभ्यः कर्तारं यदा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति. எஸ், எல்லா செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஏதும் இல்லை என்பதையும், இந்த பௌதிக உலகத்துல வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல்கள் எதுவுமே கிடையாது. நாம எல்லா செயல்களிலும் ஏதோ ஒரு குணத்தோட தான் நம்ம செய்கின்றோம். ஸோ ஆனா நாம ஞானத்தை விருதி செஞ்சுட்டு நாம செய்யக்கூடிய செயல்களை வந்து நிர்குணத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்களை நாம வந்து செய்யணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சத்துவ குணத்துல இருந்துட்டு நாம என்ன பண்ணணும்னாக்கா அனைத்து பலன்களையும் பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யும் பொழுது இந்த பாவ புண்ணியங்களோட நம்ம பந்தப்படுவதே கிடையாது. அந்த ஞானத்தை நாம விருதி செஞ்சுட்டு நாம வந்து முன்னேற பார்க்கணும். மோட்சத்துக்கு போகிறதுக்காகவாவது நம்ம ட்ரை பண்ணணும். ஆனா பகவான் மோட்சம் கொடுக்குறாரா இல்லை, அவரோட நம்மளை அழைச்சிக்கிறாரா இல்லையான்றது ஆப்ஷன் அவருக்கு கொடுத்துருவோம். ஆனா நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து அவர்கிட்ட போகிறதுக்கான, இல்லை அவரை பக்தி செய்யணும்ன்ற அந்த மனசோட நம்ம வந்து செய்யணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது மட்டுமே நம்மளால வந்து இந்த உலகத்துல மீண்டும் வரமாட்டோம் என்றது உத்தரவாதம். ஸோ எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா இங்க
அப்பாற்பட்டு ஏதும் இல்லை என்பதையும், பரம புருஷன் இந்த குணங்களின்று உயர்ந்தவர், இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஹி இஸ் கால்ட் அஸ் a நிர்குணவாதி அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல நானும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நீ காணும்போது, அதனால்தான் இந்த உலகத்திற்கு அவர் சம்பந்தப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிறது வந்து நிறைய வாட்டி நம்ம சொல்றோம். சோ எல்லாமே வந்து அவருடைய ஆளுமை, இந்த 3 குணங்களும் அவருடைய ஆளுமையில் இருந்தாலும் he is not bonded to this. he is the highest renouncer அப்படின்றது வந்து நான் நிறைய எடுத்து சொல்லியிருக்கேன். சோ நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும். அதாவது யார் ஒருவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றார்களோ அவர்களால் அவருடைய ஆன்மீக ஸ்தலத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிய முடியும்ன்ட்டு சொல்லிட்டார் பகவான் இந்த ஸ்லோகத்துல. நம்மளால வந்து அந்த வைகுண்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் எங்க இருக்கார், பகவானுடைய அந்த ரூபம், பர்சனல் ஃபார்மை நம்மளால பார்க்க முடியும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 20th. गुणानेतानतीत्य त्रिन्देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखैर्विमुक्तो मृतमश्नुते. எஸ், அதாவது உடலை அடைந்த ஒருவன், அதாவது எம்பாடிட் சோல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல. சோ இந்த உடலை அடைந்த இந்த ஆன்மா இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, அதாவது நிர்குணம், அந்த சுத்த சத்துவம் நிலை போய் அந்த பிரம்ம நிலைக்கு யார் அடைகின்றார்களோ, அதாவது ஞானத்துல போகும்போதுதான் நம்ம வந்து பிரம்ம நிலைக்கு செல்கின்றோம். அதே வந்து நம்ம வந்து இந்த பக்தி யோகத்துல போகும்பொழுது நம்ம பிரேம பக்தியில போயிட்டு சுத்த சத்துவ நிலையை நாம அடைகின்றோம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். 2 ways we can reach God எப்பொழுதுமே. சோ இது ஒண்ணு வந்து ஞானம், இன்னொன்னு வந்து பக்தி. செயல்படுதல், செயலற்ற தன்மை, செயல்படுதல். செயலற்ற தன்மை என்ன, நம்ம வந்து சும்மா ஞானத்தை மட்டும் விருதி செஞ்சுக்கிறது கிடையாது. நம்முடைய கடமைகளையும் செய்யணும், பகவானுக்கு அர்ப்பணிக்கணும், அதுக்கப்புறம் ஞானத்தையும் விருதி செஞ்சுக்கிறது. தட் இஸ் கால்ட் அஸ் a renunciation actually. சோ மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இதே வாழ்வில், அதாவது நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடியே நாம வந்து கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். நாம் இந்த வாழ்க்கையிலேயே கூட வந்து யார் ஒருவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றார்களோ அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த உலகத்திலேயே வந்து உள்ளதை உள்ளபடி காண முடியும். அதெல்லாம் தான் நம்ம ஆச்சாரியார்கள் எல்லாமே ரியலைஸ் பண்ணி நமக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கா. அவையெல்லாம் இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே they have realized this. They have become nirgunavadis actually. So above this all 3 gunas they have elevated. ஸோ பிரேம பக்தியில போயிட்டு அவர்களால் பகவான் அந்த டிவினிட்டியில வந்து அவங்க வந்து தேவ் ரியலைஸ் த திங்ஸ், அதை தான் நமக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்கா. ஸோ இதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஆத்மா, உடல், இதெல்லாமே வந்து இட் இஸ் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. ஆனா அதையே நிறைய ஆச்சாரியால் எல்லாம் உணர்ந்து நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க நமக்கு. ஆனா அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். எஸ். அர்ஜுன உவாச்ச கைலிர்லிங்கை ஸ்திரீன் குணாநேதா நதீதோ பவதி பிரபோ கிமாச்சரஹ கதம் சைதான் ஸ்திரீன் குணாநதி வர்த்ததே. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேட்கிறார். இந்த 3 குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? How you can identify a person as above the 3 gunas? இந்த 3 குணத்துக்கு மேலேயும் நிர்குணவாதியாக ஆகியிருக்கான் என்பதை எவ்வாறு நாமல் அறிய முடியும் அப்படிங்கறது வந்து கேட்கிறார். அவனது நடத்தை என்ன, அவனுடைய சுபாவம் எப்படி இருக்கும், அவனுடைய நடத்தை எப்படி இருக்கும், எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து நம்ம அர்ஜுனர் வைக்கிறார். இது நமக்கு கூட இந்த கொஸ்டின்ஸ் உண்டு. சோ அதுதான் வந்து நம்ம சார்பில் அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேட்கிறார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த 4 ஸ்லோகத்தையும் வாசிச்சிருங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவருத்தானி காங்க்ஷதி உதாசீன வதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவ யோவ திஷ்டதி நேங்கதே சம துக்க சுக ஸ்வாஸ்த சமலோஷ்டாஸ்மகாஞ்சனஹ துல்ய பிரியா பிரியோ தீரஸ்துல்ய நிந்தாம சம்ஸ்துதிஹ மான அபமானயோ ஸ்துல்யோ மித்ராரிபக்ஷயோஹ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத உச்யதே. சோ இது அகர்மா. நம்ம அகர்மா என்பது என்னன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லைங்களா? செயலில் செயலற்ற தன்மையும் செயலற்ற தன்மையில் செயலும், அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அகர்மம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம் நம்ம. சோ அவங்களுடைய சுபாவங்கள் எப்படியெல்லாம் அவங்க இருப்பாங்க அப்படிங்கறது வந்து பார்க்கணும்.
பிரகாசம், பற்று, மயக்கம். அதாவது பிரகாசம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலினுடைய விளைவுகள் ஒருத்தரை வந்து பிரகாசப்படுத்தும் நன்மையாக இருக்கும் பொழுது. பற்று அதாவது ஒரு இது மேல பற்று கொள்ளுதல், ஏதோ ஒரு மேல நம்ம பற்று வச்சிருக்கோம், அதாவது இந்த பௌதீக உலகத்துல. ஆனா இப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் ரிலேட்டட்ல தான் பற்று வந்து இருக்கும் அவங்களுக்கு. மயக்கம், அதாவது மயக்கம் இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட மயக்கம். இவை தோன்றி இருக்கும் பொழுது, அதாவது ஒருத்தருக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து நாம் இது எல்லாமே டெய்லி சந்திக்கிறோம். நாம இது எல்லாத்துலயுமே வந்து பற்று வைக்க கூடாது அப்படிங்கலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒரு சில சூழ்நிலையில நம்ம வந்து அதை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. அந்த சுச்சுவேஷனை நம்ம எப்படி எதிர்கொள்கின்றோம் அதுதான் வந்து நம்மள வந்து ஐடென்டிஃபை பண்ணும். வெதர் we are attached to that or detached to that. அதை வந்து எவாலுவேஷன் வந்து நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான் இது. ஸோ இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல பிரகாசம் வரும்பொழுதும் அல்லது பற்று வரும்பொழுதும் மயக்கம் வரும்பொழுதும் அந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு நாம் தள்ளப்படும் பொழுது அவற்றை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அதை வந்து நம்ம வந்து வெறுக்க கூடாது. we need to detach. வெறுத்து நம்ம ஒதுக்க கூடாது எப்பொழுதுமே. நார்மலா இது நமக்கு சம்பந்தப்படும் பொழுது நமக்கு வந்து இது இந்த உலகத்திற்கு நாம கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றோம் அப்படிங்கிற அந்த ஞானம் கலந்த இதுல வந்து நம்ம வந்து ஒதுங்கி நிக்கணும். அதை வெறுத்துட்டு விடக்கூடாது. ஆக்சுவலி தட் இஸ் ராங். சோ இந்த பிரகாசம், பற்று, மயக்கம் வரும்பொழுது நம்ம வந்து வெறுப்பும் காட்டக்கூடாது. அதே மாதிரி அது மூன்றும் இல்லாதப்போ அவற்றிற்காக நம்ம ஏங்கவும் கூடாது. சோ அதாவது பிரகாசம் இல்லையே, இப்ப வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பிரகாசம் இல்லையே, ஒரு பற்று இல்லையே அப்படிங்கிற நினைக்கிறோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாதப்போ, நமக்கு யாரும் இல்லையே அப்படிங்கிற when we feel loneliness, அந்த மாதிரி ஒரு தன்மை எல்லாம் வரும்போது அதெல்லாம் தேவை, நமக்கு யாராவது தேவை என்ற அந்த பற்று வருது பாருங்க. ஸோ எக்ஸாம்பிள், ஐ எம் டெல்லிங் ஒன்லி எக்ஸாம்பிள். திஸ் இஸ் நாட் இதுதான்ன்றது நான் சொல்லலை, இட் இஸ் ஒன்லி அன் எக்ஸாம்பிள் நான் சொல்றது. ஸோ ஒரு பிரகாசமோ பற்றோ இருக்கும் பொழுது அதை வந்து வெறுக்கவும் கூடாது. அது இல்லை என்ற சமயத்துல நம்ம வந்து அதுக்காக ஏங்கவும் கூடாது. தட் இஸ் ஹவு எ பர்சன் ஷுட் பி. இந்த மாதிரி ஒரு 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் இருக்கக்கூடிய சுபாவம் இப்படி இருக்குன்றது வந்து பகவான் சொல்லியிருக்கார். இயற்கை குணங்களில் ஜட விளைவுகளை கவனிக்காமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இயற்கை குணங்கள் இந்த 3 குணங்கள். சோ அந்த 3 குணங்களால் இந்த உயிர்வாழி வந்து செயல்படுகின்றான். சோ அந்த செயல்படக்கூடிய அந்த செயல்களுடைய விளைவுகள் மேல வந்து நாம பற்று வைக்க கூடாது. சோ அந்த விளைவுகள் அனைத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பணத்தின் அது நல்லதனா இருக்கட்டும் கெட்டதனா இருக்கட்டும், என்னுடைய கடமை செய்ய போறேன் இல்லையா, இந்த கடமை வந்து பகவானுக்கு நான் சமர்ப்பணம், அவ்வளவுதான். That's how we need to move further actually. So அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் ஆக்சுவலி. கவனிக்காமல், ஜட விளைவுகளை கவனிக்காமல் மீன்ஸ் that is ignoring the things actually. அவுட்கம்ஸ் மேல வந்து எந்த ஒரு நாட்டமும் இல்லாமல் உறுதியாய் இருப்பவனும், அதாவது வெரி டிட்டர்மைன்டு பர்சன் ஆக்சுவலி. குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல எலிவேட் ஆகி நிர்குணத்துக்கு போகக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே இந்த உடல்ல வந்து இருக்கக்கூடிய புலன்கள் வந்து தன் வேலைகளை தானா செய்கின்றது, இது நாம எதுவும் செய்யறதில்லை, அதாவது ஆத்மா எதுவுமே செய்யறதில்லை அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவர்களால் உணர முடியும். சோ ஏன்னா மனம், இந்த ஷட்டில் பாடி தான் எல்லாமே இயக்கின்றிருக்கு ஆக்சுவலி. ஆனா ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே செய்யறது கிடையாது. இந்த ஞானத்தை அவன் பெற்றிருக்கின்றான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பான். இந்த மேல இருக்கக்கூடிய அதெல்லாமே வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி இன்பம் வரும்பொழுதும் துன்பம் வரும்பொழுதும் அவனுக்கு எந்தவித பாதிப்பு என்பது இருக்காது. அனைத்தையுமே அவன் வந்து ஒரு சமம் போல எடுத்து செல்பவன் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவன். அதாவது அவனுக்கு முன்னாடி எல்லாமே இருந்தாலும், அதாவது தங்கம் கிடைச்சா அதை எடுத்து வச்சுக்கணும்ன்ற அந்த பற்றுதல், அதுக்கப்புறம் இது கல்லு தானேன்ட்டு தூரமா விசிறி போட்டுருவோம் இல்லைங்களா, அந்த இது, அதாவது ஐடென்டிபிகேஷன், த டிஃபரன்சஸ் எல்லாத்தையுமே ஒரே மாதிரிதான். நம்ம இருக்கிற வரைக்கும் தான் இது தங்கம், நம்ம உயிர் போன பிறகு இது நமக்கு எதுவுமே வந்து தங்கம் கல்லு எல்லாமே ஒண்ணுதான் ஒரு உயிர் வாழைக்கு இல்லைங்களா. இந்த உலகத்துல இருக்கிறவரையும் தான் நம்ம எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணி இது தேவை, அது நமக்கு, இது முக்கியம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எப்பொழுதுமே வந்து ஒரு இது மேல பற்றி வந்து இருக்கவே கூடாது. அதுதான் வந்து இங்க சொல்றது மீனிங் ஆக்சுவலி. அதாவது கல், பொன், அதுக்கப்புறம் மண்கட்டி எல்லாத்தையுமே சமமாக பாகிக்கக்கூடிய ஒரு அறிவு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிட்டாச்டு பர்சனுடைய நேச்சரா இருக்கும்ன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அறிவு நிறைந்தவனும், ஏன்னா அவன் ஞானத்தை விருதி செஞ்சிருப்பான். புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவன். ஒருவர் நம்மளை வந்து புகழ்ந்தாலும் சரி,
இகழ்ந்தாலும் சரி ஒரு போலவே இகழ்ந்து விட்டார்களே என்று நம்ம துவண்டு போயிட்டு மனத்துல வருந்தவும் தேவையில்லை. நம்மள புகழ்ச்சியா பாடி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம வந்து அதாவது ஃபால்ஸ் ஈகோ அகங்காரத்துல நம்ம வந்து நம்மள வந்து வெளிப்படுத்தவும் கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று. மான அவமானத்தால் வந்து மாறுபாடு அடையாமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வந்து ஒரு அவமானம் ஏற்பட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அடுத்தவர்களிடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அவமானத்துக்காக மீண்டும் அவர்கள் பேசாம போறதுக்கான சான்சஸ் கூட நிறைய உண்டு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் யூ ஷுட் நாட் டேக் இன் டு த ஹார்ட். ஆக்சுவலி அதுதான் இங்க வந்து அது எல்லாத்தையுமே சமமாக பாவிக்கக்கூடிய மனசு நமக்கு வரணும். தட் இஸ் கால்ட் அஸ் த பக்குவ நிலை. ஒரு உயிர் வாழிக்கு வர வேண்டிய பக்குவ நிலை அது. சோ நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும், நண்பன் என்பதால் அவனை கூப்பிட்டு வச்சு உள்ள உட்காரச்சு நம்ம வந்து சாப்பாடு போடுறதும், எதிரியா வந்தா வாசல்லே வச்சு விரட்டுறதும் இந்த இதுவும் செய்யக்கூடாது. அதுவும் தவறு ஆக்சுவலி. சோ அதாவது நடத்துபவனும் எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் துறந்தவனும். சோ இது இந்த எல்லாவித பலன் நோக்கு செயல்களை துறந்தாலே நமக்கு வந்து ஆப்வியஸ்லி மத்த எல்லாம் தன்னின் தானாகவே வந்துடும். சோ திஸ் பேசிக் லாஸ்ட் லைனை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்கலா எல்லாமே நம்ம கிட்ட அந்த குணாதிசயங்கள் வந்து தானா செஞ்சீங்க. அதுக்கெல்லாம் பிரயத்தனம் பண்ண வேண்டியதே இல்லை. இட் வில் கம் டு யூ. சோ பலன் நோக்கு செயல்களை எப்படி விடுறது? பக்தியில போங்க, கண்டிப்பா பலன் நோக்கு செயல்கள் மேலேயும் உங்களுக்கு பற்று வராது. ஸோ யூ என்டர் இன் டு த பக்தி. ஸோ யூ ஆப்வியஸ்லி யூ லீவ் அதர் திங்ஸ். எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து தூரமா விலகி நமக்கு எது நன்மையோ அது பகவான் கொடுப்பார். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். தட் கான்பிடன்ஸ் வி ஷுட் ஹேவ். ஆனா ஒரு மனிதனின் இயற்கை குணங்கள் இருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். இதுதான் வந்து அர்ஜுனர் கேட்ட கேள்விக்கு இந்த 4 ஸ்லோகத்தின் மூலமா பகவான் கொடுத்த பதில்கள். எஸ். மாம் ச யோ வ்யபிச்சாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யை தான் பிரம்ம பூயாய கல்பதே. எஸ், அதேதான் இங்க பகவானும் சொல்லிட்டார். பாத்தீங்கன்னாக்கா பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் பாத்தீங்கன்னாக்கா ஜட இயற்கையின் இந்த குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்ட்டு பகவான் சொல்லியாச்சுங்க நமக்கு. அதாவது நம்ம வந்து நம்ம பக்தியில தான் we can only attain this through பக்தி. வேற எந்த இதுலயுமே நம்மளால இதை அடையவே முடியாது. ஸோ ஒன்லி த்ரூ பக்தி வி கேன் அச்சீவ் ஆல் த குட் குவாலிட்டிஸ். ஸோ அதை நம்ம கண்டிப்பா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்திலே வாழும்பொழுதே நாம வந்து பிரம்ம நிலையில வாழ முடியும். அதுக்கப்புறம் பகவான் கிட்ட நம்ம போய் கண்டிப்பா சேருவோம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஆக்சுவலி 26 ஒன்னு இருக்கு. 27 வாசிங் மாதாஜி. 20 ஓகே. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्य व्यवस्यस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्य ऐकान्तिकस्य च. சோ இப்ப சொல்லிட்டார், தோன்றாத அருவ பிரம்மத்தினுடைய சுரூபமும் நான் தான் அப்படிங்கறது வந்து பகவான் இங்க வந்து சொல்லுகிறார். ஆக்சுவலி இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இறுதி அதாவது நிறைய பேர் வந்து அந்த தோன்றாத பிரம்மத்தின் மீது பக்தி கொண்டு எஸ்பெஷலி தியானம் மற்றும் ஞானம் இதவே இலக்காக வைத்து இம்பர்சனலிசம் பண்றாங்க இல்லைங்களா? அதாவது அவங்க அடையக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுதான். அதனுடைய மூலாதாரம் கூட நான் தான் அப்படிங்கிறது வந்து இங்க பகவான் நமக்கு சொல்றார். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும், அதாவது நித்தியமான இயற்கைக்கு நாம வந்து போறோம் இல்லைங்களா, அழிவற்றதும் அதுக்கப்புறம் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்ட்டு சொல்லிட்டார். ஹி இஸ் த ரூட் ஆஃப் ஆல் த திங்ஸ் அப்படிங்கறத வந்து இங்கேயும் மறுபடியும் சொல்லிட்டார் பகவான் வந்து. சோ இப்போ வந்து நம்ம வந்து தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோऽध्यायः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. எஸ். ஓகே. எஸ், ஐ திங்க் கார்த்திக் பிரபு, சாரி கார்த்திகன், கிருஷ்ண பிரபு இது போல்ஸ் போடுறீங்களா? எஸ், தேங்க்யூ பிரபு. சீதாராமன் பிரபு நீங்க வாசிக்கிறேன். இவங்க ராதிகா இன்னைக்கு வரலீங்களா? இன்னும் வரல மாதாஜி. தமோகுணத்தில் இருந்த ஒருவர் எங்கே கொஞ்சம் பிங்க் பண்றீங்களா கிருஷ்ணா பிரபு? ஓகே மாதாஜி. என்ன ஸ்டோரி வர சொல்ல போறாங்களா இல்லையான்னு தெரியாதுல, அதனால. மனிதர்கள் மத்தியில் தேவர்கள் மத்தியில் விலங்குகளின் ராஜ்யத்தில் பரலோக ராஜ்யத்தில் ஒருவர் இந்த 3 குணங்களையும் கடந்தால்
கடந்தால்தான் கொஸ்டின்ஸ் எல்லாம் சாட்ல போடுங்க அதுக்குள்ள. கிருஷ்ண உணர்வில் முன்னேற இயலும், பொருளின்பம் பெற முடியும், அமைதியான வாழ்க்கை கிடைக்கும், பணம் சம்பாதிக்க முடியும். சத்துவ குணத்தில் இருக்கும் ஒருவர் வீர்வாழி இலக்கணம் விளை துன்பம் மற்றும் வெறுப்பு, கடின உழைப்பால், மகிழ்ச்சி மற்றும் மேலுள்ளவை அனைத்தும். Just 1 second, I will back. இவ்வுலகின் உயிர்வாழிகள் அவர்களின் உடலை தோற்றத்தை எதற்கேற்ப பெயர்கின்றனர். அவர்களின் ஆசைக்கேற்ப, இயற்கை தாயின் அன்பளிப்பிற்கேற்ப, தங்களது முந்தைய கர்மங்களுக்கு ஏற்ப மேலுள்ளவை அனைத்தும். இந்த ஜட உலகில் நாம் பெற்ற அறிவுரைகளை களங்கமடைந்துள்ளன. காமம், செல்வம் சேர்ப்பதில் ஆர்வம், ஜட இயற்கையின் முக்குணங்களால் குடும்ப வாழ்க்கையில் பற்று. ஸ்டோரி: பரத மகரிஷி மானாக பிறக்க காரணம் என்ன? அவர்களின் பூர்வ கர்ம வினைகளால் அவர் இருக்கும் தருவாயில் தான் வளர்த்த மானை பற்றியே சிந்தித்ததால். கிருஷ்ணாஜி, எல்லாரும் போல் ப்ளீஸ்னு கேக்குறாங்களா? ஆமா, போல்ஸ் நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் அதுல போஸ்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் போல் ப்ளீஸ்னு கேக்குறாங்க. அதுல அந்த இதுல ஆப்ஷன் இருக்கு. அதுல கீழே அந்த ஒரு 3 டாட்ஸ் இருக்கும். அதுல நீங்க அதுல டச் பண்ணி பார்த்தாச்சுன்னா அதுல மேல அத்தத்துல இருக்கும் போல்ஸ் சொல்லி. அதுல கிளிக் பண்ணியாச்சுன்னா நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இருந்தாலும் கேட்டுட்டே ஆமா. நேற்றுக்கு நான் வீடியோ வர இதுல இது பண்ணி நீங்க ஒரு சின்னதா ஒரு வீடியோ எடுத்து போட்டுருங்க மறுபடியும் கார்த்திக். புரியலன்னு நினைக்கிறேன் நம்ம சொல்றோம். ஆமா, ஏன்னா இந்த 3 டாட்ஸ் ஆனா தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் வரும். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஆக்சுவலி 3 டாட்ஸ் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வாட்டி அதை வீடியோ எடுத்து போட்டுருங்க பிரபு நம்ம இதுல. ஓகே மாஸ்டர். We are in the human form after many plant and animal form, but the tames form will lead to animal form, tamas form, and will not be able to come to the human form. Please explain. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம நிறைய பிறவிகள் அதை கடந்து வந்திருக்கும் பொழுது இந்த பிளான்ட் அண்ட் அனிமல் லைஃப்ல பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இடத்துல நம்ம பக்தி மார்க்கத்துல சம்பந்தப்பட்டது ஒரு மரமா இருக்கும் பொழுது ஒரு பூக்கள் கொடுத்து பகவானுடைய பூஜைக்கு நம்ம உபயோகம் ஆயிருக்கலாம். சோ அந்த மாதிரி ஒரு இதுலதான் நம்ம எலிவேட் ஆகி நெக்ஸ்ட் ஜென்மம் நம்ம மனித ஜென்மத்திற்கு வருகின்றோம். சோ எந்த இடத்துலயுமே மரஞ்செடி கொடிகள், அதுக்கப்புறம் ஒரு அனிமல் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கவ், if you are born as a cow, அந்த பால், அதனுடைய பாலை பகவானுடைய நிவேதனத்துக்கும் நம்ம பயன்படுத்தி இருப்போம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தட் டைப் ஆஃப் இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வில் எலிவேட் இன்டு த ஹியூமன் ஃபார்ம் ஆக்சுவலி. ஆனா ஹியூமன் ஃபார்ம்ல இருந்து ஒன்ஸ் வி டிகிரேட் இட், ஸோ மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கண்டிப்பாக அந்த ஹியூமன் ஃபார்ம் வரத்துக்கு முடியாது. So நீங்களே பாத்தீங்க இல்லைங்களா? So only the gross body only will go. Once you go into the tamas, கீழே போன பிறகு தள்ளின பிறகு will not come back actually. காலம் மற்றும் கலம் மற்றும் கஷேத்திரம், கலம் கஷேத்திரம் ரெண்டும் ஒண்ணுதான், மீன்ஸ் உடல், ரைட்? எஸ். அப்புறம் மகாமந்திரம் ரிலேட்டட் பிராணாயாமா சொல்றீங்களா மாதாஜி? கண்டிப்பா. ஐ திங்க் பிரபு நீங்க இன்னைக்கு அதை பண்ணிடுங்களேன். சீதாராம் பிரபு பண்ணிடலாமா? ஓகே, பண்ணிடுங்க. So that at least I think, I don't think வரல இன்னைக்கு. ஓகே, ஷூர். So இந்த போல் ஆன பிறகு you start with that session actually. Sure. எல்லாரும் please don't leave, it will be there in the YouTube also. மகாமந்திரம் எதுக்கு நம்ம சொல்றோம், so how it is related to pranayama அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம் நம்ம. ஸோ நீங்க மகாமந்திரத்தை சொல்றதுனால உங்க ஹெல்த்துக்கு என்ன இது நன்மை என்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அட்லீஸ்ட் டேக்கிங் கேர் ஆஃப் ஹெல்த் இஸ் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த உடலை இது ஒண்ணுதான் நமக்கு ப்ராப்பர்ட்டி இந்த உலகத்துல இருக்க ஒரு அடிக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் இந்த மகா மந்திரம். நீங்க பார்க்கணும். வைலின் தமோகுணா ஆஃப்டர் டூயிங் திங்ஸ் டெடிகேட்டட் டு காட், வாட் இஸ் த ரிசல்ட்? தமோகுணத்துல ஆஃப்டர் டூயிங் திங்ஸ் டெடிகேட்டட் டு காட், அவங்களுக்கு கடவுளே பற்றி ஞானமே இருக்காது மாதாஜி. ஸோ அதுதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, தமோ குணத்துல இருக்கும் பொழுது ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தால் ஒழிய அவங்களுக்கு அந்த ஞானத்தினுடைய விளக்கை ஏற்ற முடியாது. ஒன்லி த்ரூ குரு they will get elevated directly from the most tamas to sattva gunam also. For example,
நம்ம சங்கராச்சாரியார் இந்த ஸ்டோரி நான் ஐ திங்க் ஐ டோன்ட் நோ வெதர் ஐ டோல்ட் இன் ப்ரீவியஸ் திங்ஸ்ல கூட. ஸோ பத்மபாதாச்சாரியா அப்படின்ட்டு ஒருத்தர் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவர்களுக்கு வந்து அவருக்கு ஞானமே கிடையாது, அப்படிப்பட்டவர். ஆனா அவர்கிட்ட குருவிடம் பக்தி இருந்தது. என்ன ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் ஒரு குரு கிட்ட, அதாவது ஜெகத்குரு சங்கராச்சாரியார் கிட்ட இருந்தவர். அவர் வந்து அவருக்கு மடி செய்து கொடுக்கறது, அவருக்கு குருவுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறது, பூஜை புனஸ்காரங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, இந்த இதுலதான் இருந்தார். ஆனா சங்கராச்சாரியாருக்கு ஒரு பழக்கம் என்னன்னாக்கா, அவன் வந்தா மட்டும்தான் வந்து பாடத்தையே எடுப்பார். ஸோ அதனால என்ன ஆகும்னா, அடுத்த இருக்கக்கூடிய சீடர்களுக்கு எல்லாம் வந்து ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். எதுக்கு இப்படி நம்ம ஆச்சாரியா பண்றாரு, அவனுக்கு மந்த புத்தி ஆச்சே, அவன் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருந்து கிளாஸ் எடுக்கிறாரு இவரு, நம்ம எல்லாருமே அறிவுல இருக்கோம், நமக்காக ஏன் பாடம் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து அப்படி இருக்கும் பொழுது இந்த மந்த புத்தி உடைய அந்த சீடன் வந்து சங்கராச்சாரியுடைய துணியை எல்லாமே மடி பண்ணிட்டு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு கங்கை கரைக்கு போறாரு. ஆக்சுவலி அங்கே வந்து மடி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சீடர்கள் எல்லாம் இங்க பேசுறத வந்து கேட்டுட்டு சங்கராச்சாரியாருக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுறது. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கூப்பிடுறாரு அவனை. ஸோ கூப்பிடும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த குரல் வந்து அந்த அத்தனை தூரத்துக்கும் கேட்காது. ஒரு ஆச்சாரியாவுடைய குரல் அத்தனை தூரத்துக்கு, என்ன அந்த அளவுக்கு பக்தி, சதா சர்வ காலமும் குருவில் லயித்திருப்பவன். ஸோ அவருடைய குரல் கேட்ட உடனே அந்த இடத்துல அப்படியே அந்த துணிமணியெல்லாம் போட்டுட்டு அந்த கங்கையில வந்து அப்படியே இறங்கி நடந்து வர்றது தான் வந்து ரீச் ஆகிறது தான் அந்த சீடனுடைய இது காட்டுவாங்க. அவனுடைய குரு பக்தியை மெச்சிண்டு கங்கா மாதாவும் அவன் எங்கெல்லாம் கால் பதங்கள் இட்டானோ அங்க எல்லாமே ஒரு பத்மத்தை வந்து கொடுத்தாள் அவள். ஸோ அதனால்தான் அவனுக்கு பத்மபாதாச்சாரியான்ற பெயர். ஸோ திஸ் இஸ் த எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள் விச் வி கேன் டெல். ஒரு தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவன் வந்து சத்வ குணத்துல வந்து அப்ப ரீச் ஆன பிறகு, இன்னைக்கு நீ தான் வந்து இன்னைக்கு பாடம் எடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு குருவனுடைய அந்த துணி இருக்கு, மடி துணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து அவருக்கு வந்து தலையில வந்து தட்டுவார் ஆக்சுவலி. ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா போயிட்டு அந்த பீடத்துல உட்காந்து அன்னைக்கு வந்து பாடம் எடுத்தாராம். ஸோ குரு கூட அந்த அளவுக்கு எடுத்தது இல்லையாம், சிஷ்யன் வந்து அந்த அளவுக்கு நல்லா எடுத்தாருன்னு சொல்லிட்டு பேரு அவருக்கு. பின்னாடி அவர் நிறைய கிரந்தங்கள் எல்லாமே எழுதி நல்லா இது, அவருக்கு பத்மபாதாச்சாரியான்னு பேர். ஸோ இந்த மாதிரி ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தால் ஒழிய தமஸ் குணத்திலிருந்து சத்துவகுணத்துக்கு எலிவேட் ஆகிற சான்சஸ் கிடையவே கிடையாது. ஸோ ஹோப் ஐ திங்க் ஐ ஹவ் கிவன் த எக்ஸாம்பிள். ஸோ இப்போ வந்து போல்ஸ் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் இருக்கிற கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ வென் ஒன் டைஸ் இந்த மோட் ஆஃப் இக்னரன்ஸ், கண்டிப்பாக அனிமல் கிங்டம் தான், இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன் ஹேஸ் டு டிரான்ஸ்டெண்ட், அதாவது அறியாமை என்பது நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஆனா அதை நம்ம வந்து எந்த பழக்க வழக்கங்கள் எதுல நம்ம எலிவேட் ஆகி போறோமோ அதுதான். ஆனா இந்த மூடனாக இருந்த ஒருத்தன் சீடன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மை, அதாவது ஒரு குரு கீழே இருந்ததுனால, நன்மை பயக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்ததுனால he got elevated. அதே வந்து ஒரு போதைக்கு அடிமையாகி இருந்தா கண்டிப்பா அவனுக்கு எலிவேஷன் இருக்காது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த இடத்துல இருக்கோன்றது மிகவும் முக்கியம். ஆக்சுவலி ஒன் ஹேஸ் டு டிரான்ஸ்ஜெண்ட் 3 modes. எஸ், advance in Krishna consciousness, right? Actually how the living entity is conditioned in சத்வகுணா. சத்வகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சந்தோஷத்தை தான் மேன்மையாக, அதாவது பை ஹாப்பினஸ் அண்ட் நாலேஜ். ஐ திங்க் இதுல எதுக்கு கன்ஃபியூஸ் ஆனாங்க, ஆல் த எபோவ் கொடுத்துட்டாங்க. ஒர்க்கிங் ஹார்ட் வந்து ரஜோகுணத்தை சார்ந்தது. டிஸ்ட்ரெஸ் அண்ட் ஹேட்டட்னஸ் பாத்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வரும், என்னது ரஜோகுணத்துல நிறையவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து தே வில் பி ஸ்பீக்கிங் அபவுட் தேர் கஷ்டம் எப்பொழுதுமே வந்து, அந்த குணம் வந்து ரஜோகுணத்துல வரக்கூடியதுதான். ஆனா கஷ்டங்கள்ல இருப்பவர்கள் பகவானை வந்து சேவிக்கிறது அது வேற. பட் ஆல்வேஸ் டெல்லிங் செல்ஃப், அவங்கள பத்தியே எப்போ அவங்களுடைய கஷ்டம் மட்டும்தான் இந்த உலகத்துல மேன்மையான கஷ்டம் அப்படின்னு சொல்றது. ஸோ தட் இஸ் தேர்ட் ஒன். இது அதனால கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க போல இருக்கு. ஹவு டிட் இவ்வுலகின் உயிர்வாழிகள் அவர்களின் உடல்களை எதற்கேற்ப பெறுகின்றனர், அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு தான் அவர்களுடைய உடல்கள் பெறுகிறார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜட உலகில் நாம் பெற்ற அறிவு எவைகளால் களங்கம் அடைந்துள்ளது, 3 குணங்களால். கரெக்ட், 3 modes of material nature. ஸோ ரிஷி பரதன், ஐ திங்க் ஜடபாரதர் சொல்லலன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப்ஸ் ஐ திங்க் இதுவும் கரெக்டாக சொல்லிட்டீங்களா. வை ரிஷி பரதன் born as a deer, ஏன்னா அவர் இறக்கும் பொழுது பாத்தீங்கன்னா தான் வளர்த்த மான் மேலதான் அவருடைய சிந்தனை இருந்ததால். தட் இஸ் ரைட். ஓகே, ஐ திங்க் ஒரே ஒரு கொஸ்டின்ல தான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க.
மிச்சமெல்லாம் ஓகே. எஸ், தேங்க்யூ. எஸ், இங்க வந்து ஒரு ஒரு 2 கொஸ்டின் இருக்கு பிரபு, அது முடிச்சிடலாம். நீங்க அதுக்குள்ள நீங்க ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஐ வில் ஸ்பீக். I am Mr. Manimaran from Malaysia. By acting in the mode of goodness, one become purified. If our surrounding people do not get along with this belief, that they don't believe that God exists in this world, how to make them to understand this situation? Prabhu, when a person, that is, if a person is in a atheist kind of thing, please don't go and elevate them. இது 18வது சாப்டர்ல பகவான் சொல்லுவார். அது வரைக்கும் நீங்க பொறுமையா காத்துருங்க. தமஸ்ல போயிட்டு இன்னும், அதாவது ஏத்திஸ்ட் தனமா இருக்கக்கூடியவங்களுக்கும் அறியாமை என்னும் எவ்வளவு சொன்னாலும் புரியாதவங்களுக்கும் நீங்க கண்டிப்பாக வந்து இந்த இத பத்தி நீங்க அவங்க கிட்ட பேச தேவையே இல்லைன்ட்டு பகவான் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம சொல்ற எந்த ஒரு நாலேஜுமே அவங்க ஏத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ இட் இஸ் பெட்டர் யூ லீவ் தெம் அலோன். தட் இஸ் ரைட். ஆக்சுவலி உடலை இயக்குவது ஆன்மா இல்லை, உடல் தான் இயங்குகிறது என்று விளக்கினீர். உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா, உடல் இயக்குவது ஆன்மா இல்லை. உடலை வந்து ஆத்மா வந்து குடிக்கொள்ளும் பொழுது இதை இயக்குவது பரமாத்மா. அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன். ஐ டிடன்ட் டெல் திஸ் பாடி ஒன்லி இஸ் ஆக்டிங். ஆனா இதை இந்த ஆக்டிவா வச்சிருக்கிறது வந்து பகவான். ஆனா இந்த புலன்கள், இந்த ஷட்டில் பாடி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா வேலைகளையுமே செய்கிறது. இது ஆக்டிவா இருந்தாதான் இந்த புலன்களும் மனது அறிவு இது எல்லாமே வேலை செய்யும். இந்த பாடி வந்து ஆக்டிவா இல்லைனாக்கா எதுவுமே வேலை செய்யாது. ஆக்சுவலி ஹோப் ஐ திங்க் ஐ ஹவ் ஆன்சர்ட் பிரபு. எஸ், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபு. ஆக்சுவலி யூடியூப்ல போயிட்டு இருக்கு. கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இது பிரணயாமம் மற்றும் மகாமந்திரம் பற்றிய ஒரு ஒப்பீடு. இது நம்ம வந்து மாதாஜி நம்ம ஏற்கனவே இந்த கிளாஸ்ல எடுத்திருக்காங்க. நம்ம அதுல இருந்து ஆரம்பிச்சோம்னா அது கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதுல பிரணயாமம் மூச்சு பயிற்சி படிக்க போறோம். இது இந்த அஷ்டாங்க யோகமே கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகத்துல அஷ்டாங்க யோகத்துல இருந்து நம்ம இதை எடுக்கிறோம். அஷ்டாங்கம் பற்றி முக்கிய அதான் மற்றவங்க பகவத்கீதை எல்லாமே மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இயமம், கொல்லாமை, வைகூறாமை, களவாமை, ஆராய்ந்தறிதல், நல்லான், அடக்கமுடையான், நடுநிலைமை தவறாமை, நியமம்னா பரிசுத்தமான மனம், கருணை காட்டும் உள்ளம், குறைவான உணவு உண்ணுதல், பொறுமை, நேர்மை, உண்மையே பேசுதல், நடுநிலைமை தவறாமை மற்றும் காமம், களவு, கொலை செய்யாமை. ஆதனம்னா ஆசனம்ங்கிறதா பல்வேறு ஆசன நிலைகள், தமிழ்ல ஆதனம்னு சொல்லுவாங்க. பிரணயாமம் மூச்சு பயிற்சி. பிரணயாமம் என்றால் பிராணனை பற்றி அறிவு மற்றும் அதை நமது வயப்படி அடக்குதல் என்று பொருள். பிரத்யாகாரம் புலன்களை அகத்தே ஒடுக்குதல். தாரணை மனதை ஒருநிலைப்படுத்துதல். தியானம் யோக நிலை. சமாதி உணர்வும் நினைவும் மற்ற தன்னிலையற்ற நிலை. இதுல பகவத்கீதையில இந்த 4.29 இதுல வந்து இந்த ஸ்லோகம், இதுல அபானே ஜீஸ்வதி பிராணம் பிராணே பானம் ததாபாரே பிராணாபான கதிருத்வா பிராணமய பராணாய அபரே நியாதாகார பிராணன் பிரணாய ஜீஸ்வதி 4.29. இதனுடைய அர்த்தம் வந்து சமாதியில் இருப்பதற்கான சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உச்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலைபெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமான அர்ப்பணிப்பு செய்கின்றனர். இதுல இந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசம் இந்த இயக்கம் இதை பத்தி அடுத்து நெக்ஸ்ட் இதுல பார்க்கலாம். இதுல வந்து உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசம், உணவு கட்டுப்பாடுனா ஒண்ணுமே கிடையாது, கிருஷ்ண பிரசாதத்தை உண்ணுதல். அது கூட சேர்த்து வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கும் போது இது நெக்ஸ்ட் நிலை அடையலாம்னு சொல்றாங்க. இது பகவத்கீதா உண்மை உரையில் 4.29 அடுத்த எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பொருள் உரையில சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் இந்த பயிற்சியை பிரணயாமம் என்று அழைக்கின்றனர். புலன்களை அடக்குவதற்காகவும் ஆன்ம உணர்வில் முன்னேறுவதற்காகவும் சிபாரிசு செய்யப்படுகிறது. பூரக, கும்பக, ரோசக என 3 நிலைகள் ஒரு சேர பயிலப்படுகிறது. கும்பயோகத்தை பயின்று யோகிகள் வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றனர். இது முக்கியமான பாயிண்ட். கும்பயோகத்தை பயின்று எப்படி நீடிக்கிறாங்கிறதையும் பார்க்கலாம். பூரக, கும்பக, ரோசக என்ற 3 நிலைகள் என்னன்னு பார்க்கலாம் அடுத்தது.
அடுத்த ஆதாரம் வந்து திருமந்திரத்துல ஏறுதல் பூரகம் ஈரட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 ஊறுதல் 32 ரோசகம் மாறுதல் ஒன்றின்கண் வைஞ்சகமாமே அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. இதுல ஏறுதல் அப்படின்னா மூச்சு இழுத்தல், அதுக்கு பூரகம்னு பேரு. ஈரட்டு வாமம்னா 2 16 மாத்திரை அப்படின்னு வரும். மாத்திரை அப்படின்னாக்க ஒரு உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரை, உயிர்மை எழுத்துக்கு 2 மாத்திரை. ஆறுதல் கும்பகம் அப்படின்னாக்க, ஆறுதல் அப்படின்னா மூச்சை இழுத்து உள்ள அடக்கிறதுக்கு கும்பகம்னு பேரு. அது 64 மாத்திரை அடக்கி வைக்கணும். ஊறுதல் 32 உள்ள மூச்சை இழுத்துட்டு திரும்பி மெதுவா விடுறது வந்து 32 ரோசகம். இந்த வார்த்தைகளே அதுக்கு ஆதாரம். ஏறுதல்னா வேகமா மூச்சை இழுக்கணும் 8 மாத்திரைக்குள்ள. ஆறுதல்னா உள்ளார தம் கட்டி பிடிக்கணும், அது வந்து 64 மாத்திரை. ஊறுதல்னா பாம்பு ஊறுற மாதிரி மெதுவா ஊறணும், அது வந்து 32 மாத்திரை. மாறுதல் ஒன்றின் வஜமான மடைமாற்றி பண்ணுதல், அதாவது லெஃப்ட் ரைட்டு நாஸ்டல் மாத்தி மாத்தி பண்றது. அவ்வளவுதான் இதுக்கோட பேசிக் அர்த்தம். இதுதான். இது ஜஸ்ட் ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷனுங்க. இது வந்து லன்ஸோட எம்டி பொசிஷன். இது வந்து 16 மாத்திரை சொன்னாலே 16 மாத்திரை. இதுதான் பூரகம். அதாவது மூச்சை இழுத்து உள்ள அடக்கணும். எவ்வளவு தூரம் அடக்கணும்? 64 மாத்திரை அளவு எடுக்கணும். திரும்ப ரோசகம் அது வெளியே விடுறது, அது 32 மாத்திரை அளக்கணும். திரும்பி வெளியே விடுறது வந்து வெளி கும்பகம். அதாவது மூச்சை இழுத்துட்டு மூச்சை விட்டுட்டு மூச்சை வெளியிலிருந்து மூச்சை இழுக்காம இது தம் கட்டணும். இது வந்து எம்டி ஸ்டேஜில் இருந்து மூச்சை இழுத்து உள்கும்பகம் உள்ள அடக்கி மூச்சை வெளியில விட்டு வெளி மூச்சை உள்வாங்காம அப்படியே அடக்கிறது வெளி கும்பகம். இதுதான் ஒரு கம்ப்ளீட் பிரணயாமோட சைக்கிள். சரி, இதுல வந்து ஒரு மாத்திரையோட அளவு எவ்வளவு, அதுக்கு ஏதாச்சும் டைம் இருக்கணும் இல்லையா? அது வந்து ஒரு விரல் சொடுக்கும் நேரம் அல்லது ஒரு கண் சிமிட்டும் நேரம், அவ்வளவுதான் ஒரு மாத்திரை. இதுல மகாமந்திரத்துக்கு பிரணய மாத்திரம் உள்ள இணைப்பு என்ன? கிருஷ்ணா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை. இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்கு தான் கொடுத்துருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம அடாப்ட் பண்ண போறோம்னு தெரியல, பார்க்கலாம். ராமா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை. ஹரே என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை. ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று சொல்ல 32 மாத்திரை. ஹரே ராம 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 ஹரே என்று சொல்ல 34 மாத்திரை. அது இது ரெண்டையும் சேர்த்து 66 மாத்திரை. அதாவது ஒரு முழு மந்திரம் சொன்னா ஒரு கும்பகம் வரும். அதாவது முழு மந்திரம் உச்சரிக்க 64 மாத்திரைகள் தேவை கும்பகம். பாதி மந்திரம் உச்சரிக்க 32 மாத்திரைகள் தேவை பூரகம். அதில் பாதி உச்சரிக்க 16 மாத்திரைகள் தேவை ரோசகம். சரி, 64 அதுல பாதி மந்திரம் எப்படி, அதுல பாதி மந்திரம் எப்படி உச்சரிக்க முடியும்? அதுக்கு அடுத்த விளக்கம் போகலாம். ஒரு மகாமந்திரத்தில் உச்சரிப்பில் பிரணாயாமம். மூச்சை உள்ளிழுப்பது பூரகம். ஹரே கிருஷ்ண 16 மாத்திரை. மூச்சை உள்ளடக்குவது உள்கும்பகம், முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை வெளிவிடுவது வெளிக்கும்பகம், பாதி மந்திரம் 32 மாத்திரை. மூச்சை இழுக்காமல் அடக்குவது உள்கும்பகம், முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை இழுக்கும் என்ற விடுமுறை. பாம்பு சீறுவது போல மூச்சை இழுக்க வேண்டும், பாம்பு ஊறுவது போல மூச்சை விட வேண்டும், அவ்வளவுதான். கண் பார்வை எப்படி இருக்கணும்னா ஊசி பார்வை. 2 கண்களாலும் நாசி நுனி நோக்குதல். தலை குனியாமல் ஜெபமாலை பார்த்து ஜெபம் செய்யும் போது நாசி நுனி தெரியும். இதுதான் கண் பார்வை. இது ஊசி பார்வைன்னு சொல்லுவாங்க. இதை அதாவது ஊசி கோக்கும் போது நம்மளோட மூக்குனுடைய நுனி தெரியும் எல்லாருக்கும். இது உங்களுக்கே பிராக்டிக்கலா தெரியும். இதைதான் வந்து இருக்க ஊசி பார்வைன்னு சொல்லுவாங்க. இந்த பார்வை இதுல நமக்கு ஜெபம் செய்யும் போது நமக்கே தெரியும். இதெல்லாம் என்னன்னாக்க இதெல்லாம் வந்து ஒன்னா அடங்கி இருக்குது உள்ளார. அவ்வளவு அவங்க அறிவு சார்ந்த பெரியவர்கள் இதெல்லாம் சேர்த்து ஒன்னா அடக்கி மகாமந்திரத்துல கொண்டாந்து பிரணயாமத்தை அடக்கி வச்சிருக்காங்க. இதுதான் அதோட உண்மை. இது சரி, இது எப்படி நம்ம சொல்லுதுன்னா மாத்திரை இந்த கணக்கெல்லாம் நான் எப்படி பாக்குறது அப்படிங்கிற ஒரு இது வரும். அப்ப வந்து இந்த முழு மூச்சு ஜஸ்ட் மூச்சு இழுத்துருங்க, திருப்பி மூச்சை விடுறீங்க இல்லையா? இதுதான் நார்மலா உள்ள இது. அதாவது உள்ள இருக்கிற உள்கும்பகம் பண்ணாம நம்ம நார்மல் இதுல ஒரு மனிதன் மூச்சு விடுறது, மூச்சு இப்படி வாங்குவாங்க, மூச்சு விழுவிடும். வெளியே மூச்சு விடுறது எப்போதுமே ஸ்லோவா தான் விடுவாங்க, உள் மூச்சு வேகமா தான் வாங்குவாங்க. அது நார்மலா இருக்கும். ஆனா இடையில இந்த ஒரு கும்பகம், உள்கும்பகம் 64 மாத்திரை அளவுனாக்கா எனக்கே நான் செக் பண்ணிட்டேன். 5.75 செகண்ட்ஸ் வருது. இந்த 5.55 செகண்ட் வந்து நம்ம மூச்சு விடாமையும் மூச்சு இழுக்காமையும் ஹோல்ட் பண்றோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 5.75 செகண்ட், ஏதாவது வெளிக்கும்பகம். இப்ப ஆக மொத்தம் 5.575 பிளஸ் 5.75 11.5 வினாடிகள். என்னது, இந்த ஒரு உள்மூச்சு வெளிமூச்சு விடுறதுக்கு பதிலாக இந்த இடத்துல அடக்கி இந்த 2 இடத்துலையும் நம்ம தம் கட்டி பிடிக்கிறதுனால நம்ம ஆயுளை சேமிக்கிறதா அர்த்தம். அது
அதாவது ஒரு மனிதனோட வாழ்நாள்ல வந்து 21,600 மூச்சு விடுறான் ஒரு நாளைக்கு. அதுல வந்து எவ்வளவு மூச்சு நம்ம விடாம சேமிக்கிறோமோ அது வந்து நமக்கு வாயில நீடிக்கும். அதுதான் கணக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் இந்த கணக்கு போட்டு பார்த்துக்கலாம், தப்பு இல்லை. சரி, இந்த ஆயுள் சேமிப்பு மூலம் நம்மளுடைய ஆயுள் எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆகுங்கிறது கொஞ்சம் நம்ம இடையில இது பண்ணிட்டு போகலாம். மகாமந்திரத்தின் மூலம் ஆயுள் காலம் எப்படி நீடிக்கிறது? ஒரு கும்பகத்திற்கு 5.75 வினாடிகள் ஆகிறது. நம்ம மேல ஒரு பிராணாயாமத்தின் சேமிப்பு 5.75 × 2 14.5 வினாடிகள். ஒரு நாளைக்கு 108 × 16 × 2, அதாவது ஒரு 2 பிராணாயாமம் ஒரு இதுக்கு ஒரு பண்றோம் ஒரு மந்திரத்துக்கு. அப்ப 864 பிராணாயாமம் கணக்கு வருது. ஒரு நாளைக்கு சேமிக்கப்பட்ட ஆயுள் காலம் 2.76 மணி. ஒரு நபர் 5 வயசு மந்திரம் ஆரம்பித்தால் இந்தியரின் சராசரி ஆயுட்காலம் 69.4 வருடம் என்றால் மகாமந்திரத்தில் உச்சரிக்க கிடைக்கும் ஆண்டு 69.4 -5 65 ஆண்டுகள் கிடைக்கிறது ஒரு மனிதனுக்கு. மொத்த வாழ்நாள் 65.4 ஆண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு 2.7 மணி நேரம் சேமிப்பு என்றால் இதுதான் கணக்கு. இவ்வளவு கிட்ட 76.92. ஒரு 65 வருஷம் 69 வருஷம் வாழ வேண்டியவங்க 76 வருஷம் வாழ்றாங்க. அவ்வளவுதான். 16 சுற்று பண்ணும்போது அந்த ஆயுள் காலம் சராசரி ஆண்டுல இருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். எல்லாருமே 66 வயசு இருப்பாங்களான்னு கேட்க முடியாது. சராசரி கணக்குக்கு எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். 16 சுற்று பண்ணும்போது 77 ஆண்டுகள் ஆகும். ஒரு நாளைக்கு 32 சுற்று பண்ணும்போது ஆயுட்காலம் 84 ஆண்டுகள் ஆகும். 48 சுற்றுகளுக்கு ஆயுட்காலம் 92 ஆண்டுகள் ஆகும். 64 சுற்றுக்கு ஆயுட்காலம் 100 ஆண்டுகளாகவும் நீடிக்கிறது. எனவே மகாமந்திரம் மூலம் பிராணாயாமம் செய்து வாழ்வு காலத்தை நீடிக்க முயல்வோமாக. சரி, இந்த மகாமந்திரத்தை இது பண்ணிட்டு வாழ்வு காலத்தை நீடிக்கிறதுக்கு நம்ம உடலும் வந்து நோய் இல்லாம இருக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம இது பார்க்கலாம். இப்ப யாக்கை நிலையாமைன்னு சொல்றோம். இந்த உடம்பை விட்டு உயிர் போயிட்டா என்ன ஆகும்? மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், பெண்களம் கவிழ்ந்த பொழுது வேணும் என்று பேணுவார், நம்கலம் கழிந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து இன்ற மாயம் என்ன மாயம் ஈசனை. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என அடுக்கி வைப்பார்கள். வெண்கலப்பானை விழுந்து நசுங்கி போனால் அது வேணும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும் போது அதனை பிணம் என்று இழந்து அது கிடந்தால் நாரும் என்று கூறி குழி வெட்டி அதில் போட்டு மூடி விடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் உதவாத இந்த என்சான் உடம்பில் நின்று ஆட்டுவித்த மாயம் என்ன மாயம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம உடம்புக்குள்ள இறைவன் வந்து அடங்கி இருக்காருங்கிறதுக்கு இது உதாரணம். அடுத்தது இறந்த பிறகு நமது நிலைமை என்னங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன். அவ்வளவுதான். அப்படியே இறந்துட்டா என்ன செய்வாங்க? நம்மள ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழிதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சுரையங்காட்டு இடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நிலை போய்ந்தார்களே. நமது உயிர் உடலை விட்டு நீங்க நமது நிலை இதுவே. அதாவது இறந்துட்ட பிறகு யாரு? இப்ப நானே இறந்துட்டேன்னா சீதாராமன் இறந்துட்டான்னு சொல்லுவாங்களா? இறந்துட்டாரு, ரைட்டு, பிணத்தை எப்ப எடுக்க போறோம்னு கேட்பாங்க. சீதாராமன் எப்ப எடுக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. அதுதான் நம்மளோட நிலைமை. இப்ப உடம்பு உயிரை விட்டு உடம்பை உயிரை ஏன் வளர்க்க வேண்டும்? உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் பாடுகிறார். அதாவது உடம்பை வளர்க்கறது ரொம்ப முக்கியமா. உடம்பை வளர்த்து ஏன்னாக்க உடம்புக்குள்ளார இறைவன் இருக்கிறாருங்கிறத அறிஞ்சு வளர்த்தாரான். உடம்பினை முன்னம் இடுக்கண்டிருந்தேன், உடம்பனுக்குள்ளே உடுபொருள் கண்டேன், உடம்பு நெல்லே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. உடம்புக்குள்ள இருக்கிறார் தெரிஞ்சுக்கிட்டு உடம்பை வளர்த்தாரா அவர் வந்து 3000 வருஷம் வாழ்ந்திருக்காரு திருமூலர். ஒவ்வொரு வருஷமும் ஒரு வெண்பா பாடிட்டு திரும்ப தியானத்துல வளர்ந்துருவார். அப்ப வந்து உடம்புனுடைய முக்கியத்தை அறிஞ்சு அவர் வந்து நெடுங்காலம் வாழ முடியுங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். உடல் போனால் அறிவும் போகும், உயிர் இருந்தால் உயிர் இருக்கலாம், உயிர் இருந்தால் அறிவும் இருக்கும், அறிவு இருந்தால் மெய்ஞானம் சேரலாம். ஆக மெய்ஞானம் சேர்றதுக்கு அறிவு உடல் ரெண்டும் முக்கியம். உபயோக பயிற்சியின் மூலம் ஒருவன் தன் ஆயுள் காலத்தை ஆன்மீக உலகில் பக்குவடைவதற்காக நீட்டிக்க முடியும். புத்திசாலி யோகி அடுத்த பிறப்பிற்காக காத்தில்லாமல் ஒரே வாழ்வில் கும்பகத்தின் மூலம் தனது வாழ்வை பல வருடங்கள் நீட்டித்து ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்ளுகிறான். அதாவது இந்த வாழ்வுல முடியல, அடுத்த வாழ்வுக்கு வந்து அடுத்த பிறப்புல வந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணி ஆன்மீக நிலையை உயரலாம்னு நினைக்கிறத விட இந்த வாழ்வுலேயே நம்மளோட வாழ்வு நாளை நீடிச்சிட்டு நம்ம வந்து இது ஆன்மீக நிலையை மேம்படுத்தி கொள்ள முடியும்னு சொல்றாரு. PG 429 அதோட எக்ஸ்பிளனேஷன் அது. சரி, இதை வந்து எப்படி நோய் இல்லாம காக்கிறது? எல்லாம் பண்ணியாச்சு. நோயற்ற வாட என்ன செய்ய வேண்டும்? நான் புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலம் ஆக்கியல் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசரியான. அதாவது உள்ளிருந்து புறப்பட்டு வெளிப்போய் மீண்டும் உட்புகுந்து திரிகின்ற உயிர்ப்பினை பூச்சி பயிற்சி மூலம் முறைப்படி தடுத்து உள்நிறுத்தி பெருமான் அருளால் தூய்மையாக்கி ஒழுக வல்லாருக்கு உயிருக்கு உயிராய் உடனின்று விளங்கும் பெருமானம் உள் நிற்பதன்றி புறப்பட்டு போகான்.
அவன் போகானாயில் உடல் உரையும் ஆறுயிரும் போகாது, ஆரியூர் நிற்கவே உடலும் அழியாது, புறைப்படி பழையின் வயோதிகருக்கும் உறுப்பு சிவக்கும் உடம்பு புனிதமாகவும் உடம்பும் கெடுக்கும். அதாவது இந்த பிராணாயாமத்தை தொடர்ந்து ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம ஆயுள் இது குறைய அளவு நம்ம இளமையே கூட அடைய முடியும் கூட சொல்லியிருக்காரு. அடுத்தது முத்தாது என்று தமிழ் சித்த மருத்துவத்தின் மூலம் திரிதோஷா என்று ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த வாதம் பித்தம் கபம் 3 விஷயங்களைத்தான் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? திருவள்ளுவர் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய 3, இந்த 3ங்கிறது இதுதான் அதுதான் என்று நம் திருவள்ளுவர் நோயின் அடிப்படையை சொல்லியிருக்கிறார். சரி, இப்ப அந்த வாதம் பித்தம் கபத்தை என்ன பண்றதுக்கு என்ன பண்றது? அதாவது பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணா நமக்கு சரியா வரும். அஞ்சனம் போன்ற உடலை அருமந்தியில் பஞ்சக வாத மறுக்கு தியானத்தில் செம்சிறு காலையை செய்திடல் பித்து அரும் நஞ்சு அறச் சொன்னோம் நரைதிரை நாசமே. அதான் நரையும் திரையும் போயிடுமா இந்த இது பிராணாயாமத்தை வந்து காலை மாலை மதியம் பிரித்து சொன்னாங்க. அதாவது பிராணாயாமத்தை சரி நம்ம பிராணாயாமம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். மகாமந்திரத்துல பிராணாயாமம் இடைஞ்சிருக்குன்னு படிச்சிருக்கோம். மாலை வேளையில் மகாமந்திரம் இல்ல பிராணாயாமம் பயின்றால் கபம் அகலும், மதிய வேளையில் மகாமந்திரம் அல்லது பிராணாயாமம் பண்றால் வாதம் நீங்கும், காலை வேளையில் மகாமந்திரம் மூலம் பிரயாணம் பயின்றால் பித்தம் நீங்கும். வாதம் நமது உடலின் இயக்கத்தையும் தசை மூட்டுக்கள் எலும்பு இவற்றின் பணியை சீரான சுவாசத்தை சரியாக மனங்கொழிப்பதை எல்லாத்தையும் பார்த்து கொள்ளும். பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது இரத்த ஓட்டம் மன ஓட்டம் செரிமான சுரப்பிகள் நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் இயக்கும் வேலையை பார்க்கும். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நீர்த்துவத்தையும் நெறிப்புத்தன்மையையும் கொடுத்து எல்லா பணிகளையும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்கும். வாதம் பித்தம் கபம் 3ம் சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடம்பில் இயக்கம் சீராக நடக்கும். அதற்கு உணவு மிக முக்கியம். நோயற்று வாழ புணர்ச்சியை குறைத்து உணவு அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவான உணவு என்பது அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று என்பதே அந்த கணக்கு. அப்ப அளவான உணவுங்கிறது எப்படி? அளவானாக்கா இது எனக்கு தொண்டை வரைக்கும் சாப்பிட்றது கூட அளவுன்னு சொல்லலாம். பட் இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று என்ற கணக்குல சாப்பிடணும். அதுல முக்கியமா நோயற்று வாழ புணர்ச்சியை குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. உணவை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணனை பல வடிவங்களில் கொட்டி துதித்த பாரதியாரின் வேண்டுகோள், தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாடப்பட செயல்கள் செய்து நிறை கூடி கிளப்பெறும் இது கொடும் கூற்றுக்கிரையினப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நின்னை சில வரங்கள் கேட்பேன் அவை நேரே என்றெனக்கு தருவாய், என்றன் முன்னை தீய வினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடல் வேண்டும், இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கு ஏதும் கவலை வரச் செய்து மதி தன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய். அது வந்து கடவுளை வந்து சட்டை பிடிச்சு உலுக்கி கேட்கிற மாதிரி வரம் கேட்கிறாரு. அவரால் மட்டும்தான் அதை கேட்க முடியும். அவர் கேட்ட வரங்களை இந்த மகாமந்திரம் பிராணாயாமம் மூலம் நம்மளால் அடைய முடியும் என்பதில் ஐயம் இல்லை. ஸ்ரீ சைதன்ய சரிதாமிரதம் ஆதிலீலா 17.21 ஹரே நாம ஹரே நாம ஹரே நாமவ கேவலம் கலையவே நாஸ்திய கலைய நாஸ்திய நாஸ்திய கதிர் அந்நியதே. அதாவது சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த விதத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. இதுதான் நமக்கு ஆதாரம். இந்த கலியுகத்துல இது பகவானோட நாமத்தை ஜபிக்கிறது தான் வேற வழியே கிடையாதுங்கிறது சொல்றாரு. அது உண்மை. இதெல்லாம் இவ்வளவு விஷயம் இருக்கு அதுக்குள்ள. இந்த உரையின் மூலம் நம்ம எடுத்துக்கிட்டு போறது என்ன? ஹரே கிருஷ்ண என்ற ஹரே ராம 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 என்ற மகாமந்திரத்தை இருமுச்சி வரை உச்சரித்து பகவான் நாமத்தை மனிதில் பதித்து மரணப்படுக்கையிலும் உச்சரிக்கும் பாக்கியம் பெறுவோம். ஏன்னா இன்னைக்கு டெய்லியில சொல்லிக்கிட்டே இருந்தாதான் அட்லீஸ்ட் மரணப்படுக்கை நேரத்தில் நம்மளால சொல்ல முடியும். மரணப்படுக்கையில என்ன ஆகும் தெரியாது. வந்து அந்த நேரத்துல வந்து நெஞ்சில கோழை அடைக்கும், தெரியாது, மரண பயம் வந்துடும். அந்த நேரத்துல பகவானுடைய பேரை சொல்லுவோமா என்னன்னு தெரியாது. ஆனா டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பழக்க தோகத்துலனாலும் நம்ம சொல்லிடுவோம். நம்ம மகாமந்திரத்துடன் பிராணாயாம மந்திரத்தை இணைத்து நோயற்ற வாழ்வுடன் நீண்ட ஆயுள் பெற்று ஆன்மீக நிலையில் உயர் பெறுவோம். சாத்வீக உணவை கிருஷ்ணருக்கு படைத்து அந்த பிரசாதத்தை உண்டு உள்கும்பகம் வெளிக்கும்பகத்தை யோகமாக அர்ப்பணித்து கிருஷ்ணரின் பூர அருள் பெற்று நீடித்த ஆயுளை உபயோகித்து புத்திசாலித்தனமாக இன்னொரு பிறப்புக்காக காத்திராமல் ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஃபர்ஸ்ட் ஸ்லைடா கொஞ்சம் போடுங்க பிரபு. யாரோ ஒரு டிவோட்டி கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஸ்லைடா கொஞ்சம் டிஸ்ப்ளே பண்ணுங்க. ஆக்சுவலி அந்த கும்பகம் அப்படிங்கிற டைம்ல வரும்போது நீங்க அந்த மூச்சு இழுத்துட்டு ஃபுல் மகாமந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியே விடுங்க. மறுபடியும் வெளியே மூச்சு விட்ட பிறகு அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் ஒரு மந்திரத்தை நீங்க வந்து சொல்லலாம். ஸோ அந்த மந்திரம் சொல்லும் போது யூ ஹோல்ட் த பிரீத், ஸோ தட் வில் ஹெல்ப் யூ.
இல்ல இதுல வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நம்ம டைமிங் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப எல்லாம் கவலைப்படாதீங்க. எதுவுமே வந்து கவலைப்படாத. நார்மலா சொல்லிக்கிட்டே இருங்க, அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பழக்கத்துல வந்துரும். இப்ப நானே வந்து இப்ப சொல்றேன் பாருங்க. ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. மூச்சு ஃபர்ஸ்ட் இழுத்துங்க. மூச்சு எடுத்துட்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. எப்படின்னாக்க எவ்வளவு நேரம் ஹோல்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு நேரம். நான் 4 வாட்டி ஹோல்ட் பண்றேன். இது பழகி என்னால முடியும். உங்களால டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் 1 வாட்டி ட்ரை பண்ணுங்க, 2 வாட்டி பண்ணுங்க, 3 வாட்டி பண்ணுங்க, 4 வாட்டி பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு 6 வாட்டி பண்ணலாம். 6 வாட்டி நான் அச்சீவ் பண்ணிருக்கேன் இப்போதைக்கு. நான் இப்ப சொல்லி காமிச்சாலும் அந்த ஸ்பீட்ல சொல்லும் போது நீங்க நிதானமா நீங்க வந்து இழுத்து அந்த பிரணயாமம் பழகி இருந்தா உங்களால ஹோல்ட் பண்ண முடியும். அதனால ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செவங்க செய்யுங்க. ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிடுவீங்க அந்த விஷயத்தை. Okay, I think Hare Krishna ma'am, Radhika here. Story knowledge ma'am, just handling the advanced class admin also, I'll tell you. No problem. Thank you so much ma'am. I'll sign off. Yeah, thank you. Hare Krishna all. Hare Krishna devotees, Hare Krishna. Thank you ma'am. Yes, thank you. So இப்போ நம்ம மகாமந்திரம் சொல்லிட்டு we'll close the session, I think. Thank you Prabhu for your wonderful session. Okay. Prabhu. So மகாமந்திரத்துக்கும் பிராணாயாமத்துக்கும் இந்த ரீசர்ச் வந்து பண்ணது பிரபுவே சார்ந்தது. இது நாங்க யாருமே அதை ட்ரை பண்ணல, பட் he did a wonderful research on this. ஸோ அதனால தான் நாங்கள் எவ்ரி செஷன்ல வரும்போது இந்த ஒரு செஷன் கொடுக்குறோம் நாங்க. ஸோ ஹோப் ஸோ அட்லீஸ்ட் நமக்கு ஆயுள் காலம் நீடிக்கணும்ன்றது செகண்டரியா வச்சா கூட இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியத்தோட நம்ம வந்து இருந்து பகவானுக்கு சேவை செய்யணும்ன்ற அந்த இது இருக்கணும் இல்லைங்களா? ஆரோக்கியம் என்பது மிகவும் முக்கியம். ஆரோக்கியத்துக்காவது நீங்க மகாமந்திரத்தை சொல்லுங்க. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ். அவ்வளவுதான்.